2025 ஆண்டு නොවැම්බර් මාසේ நவம்பர் மாதம் 30 වෙනි ඉවිරුදිනය 30வது ஞாயிற்றுக்கிழமைக்கு දේව මෙහෙයට සහභාගී වන බෙල්ලුඩ් වල සිටින இந்த பெல்வுட்ல இருக்கிறதான இந்த ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்கிற உங்களை ඔබ සියලු දෙනාම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් පිළිගන්නවා. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். අපි ශ්‍රී ලංකාව වශයෙන් අපි සෑම දෙනාම ලොකු විපතක සිටින්නේ. இளைஞர்களாக நாங்கள் பெரிய ஒரு தாக்குதலுக்குள்ளே நேரிட்டிருக்கிறோம். අපි දිට්ටා කියන සුලි කුණාටුවට මුහුණ දුන්නා පසුගිය දවස් 5ක් තුල. கடந்த 5 நாட்களாக දිට්ටා என்ற புயல் காற்று. திட்டா என்கிறதான அந்த புயல் காற்றுக்கு நாங்கள் சுழல் காற்றுக்கு நாங்கள் சிக்கி கொண்டிருக்கிறோம். ඒ නිසා අධික වර්ෂාපතනයක් ඇති වුණා ලංකාවට. அதனால் ஒரு பெரிய மழை இங்கே பெய்ந்தது இந்த இலங்கை தேசத்திலே. 1976ට පස්සේ තමයි එවැන්නු ලොකු වර්ෂාවක් ඇති වෙලා තියෙන්නේ. 1979க்கு பிறகு இப்பொழுதுதான் ஒரு பெரிய ஒரு மழை எங்களுக்கு இங்கே பெய்திருக்கிறது. කාලගුණ දෙපාර්තමේන්තුව කියනවා මිලිලීටර් 1000කට එහා වර්ෂාපතනයක් මේ භූමියට පතිත වෙලා තියෙනවා කියලා. මිලිලීටර් 1000කට එහා வர்ஷாவாக் மே பூமியிட பதித்த வேலா தீனோ කියලා 1000 மில்லிலிட்டருக்கு மேலே அதிகமாக இந்த இடத்திலே இங்கே இலங்கைக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிறது என்பதை அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள். එනිසා ඒක මේ භූමියට දරා ගන්න බෑ. அதனால இந்த நிலத்துக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ලංකාවේ පළාත් 9ක් තිබෙනවා. இலங்கையிலே 9 மாகாணங்கள் இருக்கிறது. දිස්ත්‍රික්ක 25ක් තියෙනවා. 25 டிஸ்ட்ரிக்ட்கள் மாவட்டங்கள் இருக்கிறது. ඒ පළාත් 9න් පළාත් 5කටම මේ සුලි කුණාටුව නිසා විපත් ඇති වෙලා තිබෙනවා. அந்த 9லே 5 மாகாணங்களுக்கு இந்த சுழல் காற்று இந்த புயல் அங்கே நேரிட்டிருக்கிறது, தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. லங்காවේ ප්‍රධාන ගංගා 12ක් තිබෙනවා. இலங்கையிலே முக்கியமான 12 நதிகள் இருக்கிறது. ඒ ප්‍රධාන ගංගාවෙන් 12න් ගංගා 6ක් උතුරලා ගිහිල්ලා அதிலே 6 நதிகள் அங்கே புரண்டோடுகிறது. ඒ වගේම තව අතු ගංගා තිබෙනවා 103ක්. அதேபோல கிளை நதிகள் இருக்கிறது. 103 நதிகள் இருக்கிறது. ඒ වගේන් කීයක් උතුරලා ගිහිලාද කියලා අපි දන්නේ නැහැ. அதிலே எத்தனை புரண்டோடி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. ලංකාවේ වැව් තිබෙනවා 36000ක්. இலங்கையிலே 36000 குளங்கள் இருக்கிறது. ඒකෙන් ක්‍රියාත්මක වෙන වැව් 26000යි. அதிலே கிரிகை செய்வது 26000 குளங்கள். ඒවා කීයක් උතුරලා ගිහිලා කියලා අපි දන්නේ නැහැ. அதிலே எத்தனை புரண்டோடு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. දැනට අපිට දත්තවලට අනුව 160 දෙනෙක් මැරලා තිබෙනවා. எங்களுடைய கணப்பீட்டின்படி அந்த எண்ணிக்கையின்படி 160 பேர் 160 பேர் அங்கே மரித்திருக்கிறார்கள். ඒ වගේම 200කට අධික පිරිසක් ආගිය අතක් නැල්ලු. அதே போல 200க்கு மேற்பட்ட ஜனங்கள் எங்கே போனார்கள் என்று அங்கே தெரியாமல் இருக்கிறார்கள். ඒ වගේම 1,10,000ක් අවතැන් වෙලා ඉන්නවලු. அதே போல 1,10,000 பேர் அங்கே இருக்க இடமில்லாமல் வேறு இடங்களிலே அங்கே அவர்கள் கிடைக்கிற இடங்களிலே தங்கி கொண்டிருக்கிறார்கள். ඒ වගේම නිවාස 20000ක් විතර මේ වෙලාවට කැඩිලා ගිහිල්ලා තියෙනවලු. அதே போல 20,000க்கு மேற்பட்ட வீடுகள் அங்கே உடைந்து போயிருக்கிறதாம். ඒ නිසා මේක ලොකු විපතක්. இது ஒரு பெரிய ஒரு அழிவு. මේක ව්‍යසනයක්. මේක ව්‍යසනයක් විපතක්. இது ஒரு அழிவு, இது ஒரு இழப்பு. අපේ ජීවිත කාලේ මේ වගේ දෙයකට අපි මුහුණ දුන්නේ නැහැ. எங்களுடைய வாழ்நாளிலே நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்கு நாங்கள் முகம் கொடுக்கவில்லை. බෙල්ලුඩ් වල ඉන්න අපි මෙතන සුරක්ෂිතව සිටිනවා, අපිට මොනවත් නැහැ. பெல்வுட்ல இருக்கிறதான நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ඊ අන්තර්ජාලයේත් ඒ වගේම නිවුස් වලත් ගියා මෙහෙම බෙල්ලුඩ් கிராமයට ලොකු විපතක් කියලා. நேற்று நாங்கள் அங்கே செய்திகளிலே பார்த்து அங்கே போடப்பட்டிருந்தது பெல்வுட் பிரதேசத்தில் ஒரு பெரிய ஆபத்து என்று. ඊට පස්සේ අපිට රෑ නිසා අපිට හොයාගන්න බැරි වුණා. ராத்திரி நேரத்தின்படினால எங்களுக்கு அதை சரியாக எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. මම අද උදේ ගිහලා තොරතුරු හොයාගත්තා. இன்று காலை தினத்திலே நான் போய் அதன் செய்திகளை நான் தேடி பார்த்தேன். මෙතනට කිලෝමීටරයකට එහා පැත්තේ இங்க இருந்து 1 கிலோமீட்டர் அங்காலே අපිට මේ කන්දට එහා පැත්තේ ගමේ ලොකු කොටසක් නාය ගිහිලා තිනවා අක්කර 2ක විතර කොටසක්. எங்களுடைய பகுதிக்கு அப்பாலே இருக்கிறதான அந்த பக்கம் இருக்கிறதான கிராமத்திலே ஒரு பெரிய 2 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு பெரிய ஒரு மலை அப்படியே இடிந்து விழுந்து அந்த கிராமமே இல்லாமல் போய் ඉතින් ඒක ලොකු විනාශයක්. அது ஒரு பெரிய அழிவு. තාම කී දෙනෙක් මැරිලාද කියලා දන්නේ නැහැ. இன்னும் எத்தனை பேர் மரித்திருக்கிறார்கள் என்று தெரியல. අද උදේ ආරංචියක් ආවා මේ අලවත්තුගොඩ ප්‍රදේශයේ ගමක් මෙහෙන් පිටිම නැති වෙලාලු 800 දෙනෙක් ඒක හරියට දන්නේ නැහැ තාම. இன்று காலையிலே அலவத்துக்கொடையிலே ஒரு பெரிய ஒரு கிராமமே அங்கே 800 பேர் கொண்ட ஒரு கிராமம் அப்படியே அழிந்து போயிட்டு தான். இன்னும் எத்தனை பேர் அதிலே மரித்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. මොකද අපිට විදුලி බලය නැහැ. எங்களுக்கு கரண்ட் இல்லை. ඒ වගේම දුරකථන පහසුකම් නැහැ. எங்களுக்கு டெலிஃபோன் பாவிக்க முடியாது. දුරකථන පහසුම් දෙන කේබල් කෙනෙක් කැඩිලා அந்த
தொலைபேசியிலே எங்களுக்கு சம்பந்தப்படுகிறதான அந்த கேபிள் எல்லாம் உடைந்திருக்கிறது. එනිසා ගොඩක් ස්ථානවල දුරකථන ඇමතුම් දෙන්න විදිහක් නැහැ. அதனால அநேக இடங்களில் எங்களுக்கு டெலிபோன் செய்து பேச முடியாது. සමහරක් අය හිර වෙලා சிலர் இறுகி போயிருக்கிறார்கள். ඒකට කෑම නැහැ. அவர்களுக்கு உண்ண உணவில்லை, පහසුකම් නැහැ. அவர்களுக்கு இருக்க இடமில்லை, තොරතුරු දන්නේ නැහැ. அவர்களை குறித்த எந்த ஒரு அறிவிப்பும் රජයටත් தெரியாது. මේ ගැන උදව් කරන්න අමාරුයි. මොකද සීමිත සම්පත් තිබෙන්නේ. அரசாங்கத்துக்கும் இதை குறித்து உதவி செய்ய முடியாது என்றால் ஒரு குறுகிய அளவு பணத்தொகை தான் අපි இருக்கிறது. කවදාකවත් දැකලා නැහැ නුවර ටවුම යට වෙලා තිබෙනවා ගම් වතුරට. நாங்கள் யாருமே கண்டதில்லை கண்டி நகரமான அந்த டவுன் வந்து தண்ணீரிலே மூழ்கி இருப்பதை. නුවර ටවුම යට වුණා. கண்டி டவுன் அப்படியே மூழ்கி விட்டது. ඒ වගේම ළඟ තියෙන ගම්පොළ ටවුම යට වුණා. அதே போல அருகே இருக்கிறதான கம்பல டவுனும் அங்கே மூழ்கி விட்டது. අපි දන්නේ සභා කීයක් යට වෙලාද කියලා. எங்களுக்கு தெரியாது எத்தனை சபை அங்கே மூழ்கி போயிருக்கிறது என்று. ඒ වගේම ගම්පොළේ තිබෙන ලයිට් හවුස් සභාවේ වහලේ උඩට කියන්නේ වෙනකල් වතුර ගිහිලා තිබෙනවා. கம்பல சபையின் அங்கே லைட் ஹவுஸ் சபையின் கூரை மட்டத்துக்கு கூரை தாண்டிலும் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். අපි දන්නේ නැහැ කිතුනෝ කී දෙනෙක් විපතටපත් වෙලා තිබෙනවා. எங்களுக்கு தெரியாது எத்தனை கிறிஸ்தவர்கள் இந்த அழிவுக்கு අපි දන්නේ නැහැ අන්‍ය போயிருக்கிறார்கள் என்று. ජාතික අය කී දෙනෙක් විපතටපත් වෙලා තිබෙනවද කියලා. எங்களுக்கு தெரியாது அந்நிய ஜாதிகள் எத்தனை பேர் இந்த ஆபத்துக்கு சிக்கி මේක கொண்டிருக்கிறார்கள். අපි හැමදෙනාම පොදුවේ මුහුණ දෙන විපතක්. இது நாங்கள் அனைவருமே பொதுவாக முகம் கொடுக்கிறதான ஒரு அழிவாய். අපි සෑම දෙනාගේම ඉල්ලා සිටින්නේ. அதனாலே நான் அனைவரிடத்திலும் අපි கேட்பேன், හැමදෙනාම යාඥා කරනවා. நாங்கள் அனைவரும் ஜெபிப்போம். රටක් හැටියට අපි නැගිටින්න ඕන. ஒரு தேசமாக நாங்கள் அனைவரும் எழுந்திருக்க வேண்டும். දෙවියන් වහන්සේගේ රාජ්‍යයේ සිටින අපි හැටියට නැගිටින්න ඕන. தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாக நாங்கள் எழும்ப வேண்டும். දැන් ඔබලා අහන්න පුළුවන් இப்ப நீங்க கேட்கலாம், දැන් මේ වගේ දේවල් ඇයි සිද්ධ වෙන්නේ இப்ப කියලා. இந்த மாதிரியான காரியங்கள் ஏன் நடைபெறுகிறது? මේකට මට උත්තර නැහැ. இதற்கு எனக்கு பதில் இல்லை. හැබැයි මේකට බයිබලේ වචන දෙකක් සඳහන් කරලා මම මේකට පිළිතුර සපයන්න. ஆனால் இதற்கான வேதத்திலிருந்து 2 வசனங்களை காட்டி அதிலே நான் உங்களுக்கு பதிலே මොකද சொல்லுகிறேன். පොදුවේ ஏனென்றால் பொதுவாக හැම මිනිසෙක්ම දෙවියන් වහන්සේ විසින් මවපු අය. எல்லாருமே தேவனால் படைக்கப்பட்ட மனுஷர்கள். දෙවියන් වහන්සේ දැනගෙන ඉන්නේ අපි විතරයි. தேவனை அறிந்திருப்பது நாங்கள் மாத்திரம். හැබැයි හැම මිනිසයාම ජීවත් වෙන්නේ ஆனால் எல்லா மனுஷர்களும் வாழ்வது මනුෂ්‍යයා විසින් නිර්මාණය කරපු ලෝකයක. அந்த மனுஷனால் உருவாக்கப்பட்ட உலகத்திலே. ලෝකය දෙවියන් වහන්සේ නිර්මාණය කරේ නැහැ. உலகத்தை ஆண்டவர் உருவாக்கவில்லை. හැබැයි ලෝකේ තියෙන දේවල් වලින් මුදා ගන්න තමයි දෙවියන් වහන්සේ දේව රාජ්‍ය ඇති කරලා තියෙන්නේ. ஆனால் அந்த உலகத்திலே இருக்கிற காரியங்களிலிருந்து அவர்களை மீட்டுக் கொள்வதற்காக தான் தேவ ராஜ்யத்தை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். පද දෙකක් කියවමු. 2 வசனங்களை நாங்கள் මගේ வாசிப்போம். දේශනාව මේක නෙවෙයි. என்னுடைய பிரசங்கம் இதல்ல. වර්තමාන හේතුවට මම මේ පද දෙකෙන් අවස්ථාව පෙන්눔 කරලා இன்றைய அந்த நிலைமையை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி காண்பித்து අපි දේශනාවට ඇතුළත් වෙමු. நாங்கள் பிரசங்கத்துக்குள்ளே போவோம். මට කියවන්න எனக்கு வாசியுங்கள். යෙසායා පොතේ ஏசாயா புத்தகத்தில் 45 වෙනි පරිච්ඡේදයේ 45ஆம் அதிகாரத்திலே 7 වෙනි පදය. යෙසායා 45 වෙනි පරිච්ඡේදයේ ஏசாயா 45ஆம் அதிகாரத்தில் 7 වෙනි පදය. 7ஆம் வசனம் මෙන්න මෙහෙම සඳහන් කරනවා. இப்படி சொல்லுகிறது. එලිය සාදන්නා වූ අන්ධකාරය උපදවන්නා වූ සමාදානය දෙන්නා වූ විපත උපදවන්නා වූ තනන් වහන්සේ වෙමි. මම මේ සියල්ල සිදු කරන ස්වාමීන් වහන්සේයයි කියන සේක. ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர். දැන් මේ පදයෙන් තමයි උත්තරේ තිබෙන්නේ. இப்ப இந்த வசனத்திலே தான் பதில் இருக்கிறது. දෙවියන් වහන්සේ කියනවා එළිය හදන්නේ මම. தேவன் சொல்லுகிறார், ஒளியை படைத்தது நான், අන්ධකාරය හදන්නේ මම. இருளையும் படைத்தது සමාදානය දෙන්නෙත් මම. சமாதானத்தை தருகிறோம் ඒ நான். වගේම විපත් උපදවන්නෙත් මම. அதே போல தீங்கை உண்டுபடுத்துகிறவரும் நான். මම මේ සියල්ල සිදු කරන ස්වාමීන් වහන්සේ. நான் இவை அனைத்தையும் உருவாக்குகிற செய்கிற தேவன். මේකට උත්තරේ කවුද? இதற்கு பதில் யார்? දෙවියන් වහන්සේ. தேவன். හරි? சரியா? එතකොට මේක දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාව. இது தேவனுடைய ஒரு செயல். ඇයි මොකද කියලා අපි දන්නේ නැහැ. ஏன் என்னத்துக்கு என்று எங்களுக்கு தெரியாது. මමයි රෙබේකයි රීනයි දවස් එකමාරක් නැතු වෙලා ගියා. பாஸ்டரும் சிஸ்டர் ரெபேக்காவும் அதே போல அவருடைய மகள் ரீனாவும் 1.5 நாட்கள் அங்கே காணாமல் போய்விட்டார்கள். කිලෝමීටර් 3යි මෙතනින් එන්න තිබ්බේ. இந்த இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தான் அவர்களுக்கு வர ඔක්කොම නාය இருந்தது. ගිහිල්ලා. இங்கே எல்லாம் அங்கே மண் சரிவு ஏற்பட்டு ඔක්කොමලම බනිනවා. எல்லாரும் එතන திட்டுகிறார்கள். ඉඳලා එන්න තිබ්බනේ කියලා. அங்கே இருந்து வர வேண்டியது தானே. එතන ඉඳලා එන්න තිබ්බා.
තිබ්බා. அங்கே இருந்து வர இருந்தது. හැබැයි දෙවියන් වහන්සේට දෙයක් පෙන්눔 කරන්න ඕන වුණා. ஆனால் தேவனுக்கு ஒரு காரியத்தை காண்பிக்க வேண்டியிருந்தது. පල්ලෙහාට ගිහිල්ලා නවතින්න ඕන තරම් නිවාස තිබ්බා. அங்கே கீழே இறங்கி அநேக வீடுகள் இருந்தது எங்களுக்கு இருப்பதற்கு. මගේ භාර්යාව මට බයිනවා හේ යන් කියලා. என்னுடைய மனைவி திட்டுகிறாள், நாங்கள் போய் அந்த இடங்களிலே இருப்போம் என்று. හැබැයි මගේ ඔළුවේ බෙල්ලුඩ් ஆனால் என்னுடைய தலையிலே பெல்லுட் මෙතනම එන්න ඕන. இங்கே வர ඒ வேண்டும். ඔන්න නිසා වටෙන් ගියා. அதனாலே சுற்றி போனேன். ඊට පස්සේ නාය ගියා. அதற்கு முன்பதாக மண் சரிவு வந்தது. ගම් වතුර ගැලෙව්වා. அங்கே ஜலம் தண்ணீர் புரண்டு ஓடினது. දවසක් කන්නේ නැතුව ත්‍රීවිල් එකේම හිටියා. அங்கே ஒரு நாள் சாப்பிட இல்லாமல் திரிவிலே ඊට இருந்தோம். පස්සේ කිලෝමීටර් 16ක් විතර පයින් ඇවිදලා ආවා. அதுக்கு பின்பதாக 16 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து வந்தோம். දෙවියන් වහන්සේ අපිට පෙන්නනවා උන්වහන්සේ කරන දේවල්. தேவன் எங்களுக்கு காண்பித்தார் அவர் செய்கிற காரியங்களை. මට දෙන්න පුළුවන් උත්තරේ எனக்கு கொடுக்க முடிந்த பதில் මේවා දෙවියන් වහන්සේගේ ක්‍රියාවන්. இவை எல்லாம் தேவனுடைய මේ செயல். භූමිය විශ්වය අපේ නෙවෙයි. இந்த அண்ட சராசரமானது இந்த பூமி எங்களுடையதல்ல. මේකේ මිනිස්සුන්ට කරන්න පුළුවන් කිසිම දෙයක් නැහැ. இதிலே மனுஷனால் செய்ய முடிந்த காரியம் எதுவுமே இல்லை. මේ පෘථුවියටවත් ස්වභාව ධර්මයටවත් අපිට ප්‍රතිකාර කරන්න බෑ. இந்த பூமிக்கும் இந்த இயற்கைக்கும் எங்களால் செய்ய முடிந்த எந்த ஒரு காரியமும் இல்லை. මේ පදයට අනුව මේවා ඔක්කොම අයිති දෙවියන් වහන්සේ. இந்த வசனத்துக்கேற்ப இவை எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் தேவன். ඒ වගේ මේ දෙවියන් වහන්සේ මිනිස්සෙක් වෙලාවා යේසුස් වහන්සේ. அதே போல் அந்த தேவன் மனுஷனாக இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமிக்கு வந்தார். ඒ යේසුස් වහන්සේත් මෙන්න මේ වගේ පදයක් කියනවා. මෙන්න මේ වගේ දෙයක් කියනවා. அந்த இயேசு கிறிஸ்து இந்த இப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை சொல்லுகிறார். මට පෙරලා ගන්න ලූක් පොතේ எனக்கு திருப்பி கொள்ளுங்க லூக்கா புத்தகத்துக்கு 21 වෙනි පරිච්ඡේදයේ 21ஆம் அதிகாரத்தில் 11 වෙනි පදය. 11ஆம் வசனம். ලූක් පොතේ லூக்கா புத்தகம் 21 වෙනි පරිච්ඡේදයේ 21ஆம் அதிகாரத்தில் 11 වෙනි පදය. 11ஆம் வசனம். මහත් භූමිකම්පාද නොයෙක් තැන්වල සාගත හා වසං භයංකාර පෙනීම්ද අහසින් මහත් ලකුණද වන්නේය. பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் உண்டாகும். வானத்திலிருந்து பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் உண்டாகும். இவைகளெல்லாம் நடப்பதற்கு முன்னே என் நாமத்தின் நிமித்தம் பிடித்து ஜெப ஆலயங்களுக்குள்ளும் சிறைச்சாலைகளுக்குள்ளும் ஒப்பு கொடுத்து ராஜாக்கள் முன்பாகவும் அதிபதிகள் முன்பாகவும் உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள். 12 වෙනි පදයක් කියවන්න. නමුත් ඒ සියලට පළමුවෙන් මාගේ නාමය නිසා ඔහු නුබලා පිට අත්වෙලා සිනගෝග වලටත් හිරගෙවලටත් නුබලා පාවා දෙමින් නුබලාට පීඩා කරන්නෝය. නුබලා රජුන් හා ආණ්ඩුකාරයන් ඉදිරියට ගෙනියන්නෝය. දැන් යේසුස් වහන්සේ කියනවා இப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் භූමිකම්ප ඇති වෙනවලු. அங்கே பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது. සාගත ඇති වෙනවලු. அங்கே பஞ்சம் ஏற்படுகிறது. වසංගත ඇති වෙනවා. அங்கே වසංගත ඇති වෙනවලු. பஞ்சமும் ஏற்படுகிறதாம். දැන් අපි මේ මුහුණ දෙන්නේ ස්වභාවික විපතකට. நாங்கள் இங்கே முகம் கொடுப்பது இந்த இயற்கை ரீதியான அந்த அனர்த்தத்துக்கு. තව අපි භූමිකම්ප වලට මුහුණ දුන්නේ නැහැ හරියට. இன்னும் நாங்கள் பூமி அதிர்ச்சிக்கு சரியாய் முகம் கொடுக்கவில்லை. වෙන රටවල් මුහුණ දීලා තියෙනවා. மற்ற வேறு தேசங்கள் அதற்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். අපේ නාය යනවා අපේ නාය යනවා ඒ වගේම ගම් වතුර. எங்களுக்கு இங்கே மண் சரிவு ஏற்படுகிறது, அதே போல அங்கே தண்ணீர் அதிகமாய் புரண்டோடுகிறது. වසංගතයකට අපි මුහුණ දුන්නා. நாங்கள் ஒரு பஞ்சத்துக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். කොරෝනා වලට. கொரோனா එතකොට பஞ்சத்துக்கு. මේවා ඔක්කොම එනවා කියලා යේසුස් වහන්සේ කියනවා. இவை எல்லாம் வரும் என்று இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். දැන් ඒ එන දේවල් වලට අපි මුහුණ දීගෙන ඉන්නවා. இப்ப அந்த வருகிற காரியங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். හැබැයි දෙවියන් වහන්සේගේ මොකක්දෝ කරුණාවකින් ஆனால் தேவன் ஏதோ ஒரு கிருபையிலே දෙවියන් වහන්සේ අපිට ඒවා පෙන්නනවා. தேவன் அதை எங்களுக்கு காண்பிக்கிறார். අපි මේ වගේ රැගෙන යනවා. அதிலே எங்களை நடத்தி செல்கிறார். අපිට ඒ දේවල් උන්වහන්සේ පෙන්නනවා. அந்த காரியங்களை தேவன் எங்களுக்கு காண்பிக்கிறார். දැන් ලංකාවම ලොකු විපතක இப்ப முழு இலங்கையுமே ஒரு பெரிய ஒரு அழிவுக்குள்ளே ඔය වතුර ටික බැහැගෙන යනවා. இந்த தண்ணீர்கள் அப்படியே இப்பொழுது இறங்கி கொண்டு போகிறது. මිනිස්සු එකතු වෙලා නගර ක්ලීන් කරනවා. ஜனங்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடங்களை அவர்கள் சுத்தம் දැන් செய்கிறார்கள். අපේ සභාවට සහභාගී වෙන රෙබෙකා සිස්ටර්ගේ මවගේ ගෙදරත් දැන් ගම් වතුරට යට වෙලා ගම්පල. இப்ப எங்களுடைய சிஸ்டர் ரெபேக்காவுடைய தாயாருடைய அங்கே கம்பெல் அவர்களுடைய வீடும் அப்படியே மூழ்கி போய்விட்டது. අපේ තව කට්ටියක නැති වෙලා ඇති අපි දන්නේ නැහැ සාම අපිට තොරතුරු නැහැ. இப்ப இன்னும் எங்களுடைய அநேகருடைய வீடுகள் அப்படி இல்லாமல் போய் இருக்கலாம் என்று எங்களுக்கு அவர் அதை குறித்து அறிந்து கொள்ள முடியாத தன்மையில் இருக்கிறோம். දුකයි. துக்கம் தான். හැබැයි තව මාස 2-3 යනකොට ஆனால் இன்னும் 2-3 மாதங்கள் ඔය හැම போகும்போது දෙයක්ම යථා තත්ත්වයටපත් වෙනවා. அது எல்லாமே சாதாரண நிலைமைக்கு පාරවල් හැදෙනවා. அங்கே பாதைகள் ஏற்படும். ආයේ අපේ සුපුරුදු ජීවිතයට එනවා. மறுபடியும் எங்களுடைய அந்த பழக்க வழக்கத்துக்குள்ளே நாங்கள் வந்து விடுவோம். එතකොටත් අපි කොහෙද ඉන්නේ? அப்பொழுதும் நாங்கள் எங்கே இருக்கிறோம்? එතකොටත් දේව රාජ්‍යයේ ඉන්නේ. அப்பொழுதும் நாங்கள் தேவராஜ்யத்தில் අපිට ඔය උණ විපත ඔක්කොම අමතක වෙලා යනවා. எங்களுக்கு நேரிட்ட இந்த எல்லா அந்த அனர்த்தங்களையும் நாங்கள் மறந்து விடுவோம். හැබැයි අපි තාම ජීවත් වෙන්නේ
වෙන්නේ කොහෙද එතකොටත් අනාගතයේදීත් ஆனால் நாங்கள் எதிர்காலத்திலும் எங்கே நாங்கள் இருப்போம் මේ வாழ்வோம் ලෝකයේ இந்த பூமியிலே දේව රාජ්‍යයට තෝරාගත්ත මිනිස්සු ලෙස தேவ ராஜ்யத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜனங்களாய் මේ යේසුස් වහන්සේ කියනවා 12 වෙනි පදේ இந்த இயேசு கிறிஸ்து 12ஆம் அதிகாரத்திலே වසංගත சொல்லுகிறார். එනවලු அங்கே வஞ்சங்கள் வருகிறதாம், භයංකර පෙනීම් එනවලු அங்கே பயங்கரமான அங்கே காரியங்கள் ஏற்படுமா, අහසේ ලකුණු එනවලු அங்கே வானத்திலே அங்கே காரியங்கள் சாகத்தை அடையாளங்கள் என்னவாலு? வருமாம். அங்கே பஞ்சங்கள் ஏற்படுமா, භූමි කම්පා එනවලු பூமி அதிர்ச்சிகள் வருமாம். මේ ඔක්කොමවත් இவை எல்லாம் வந்தாலும் 12 වෙනි පදේ කොහොමද පටන් ගන්නෙ 12ஆம் வசனம் எப்படி தொடங்குகிறது? නොමුත් ඒ සියල්ලට පළමුවෙන් මාගේ නාමය නිසා ඔව්හු නුබලා පිටත් වෙලා සිනගෝගවලටත් හිරගෙවල්වලටත් නුබලා පාවා දෙමින් නුබලාට පීඩා කරන්නෝය. இவர்கள் எல்லாம் நடந்ததுக்கு முன்னே என் நாமத்தின் நிமித்தம் அவர்கள் உங்களை பிடித்து ஆலயங்களிலும் சிறைச்சாலைகளுக்குள்ளும் ஒப்பு கொடுத்து ராஜாக்கள் முன்பாகவும் அதிபதிகள் முன்பாகவும் உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள். එනිසා මම කතා කරන්න යන්නේ විපත ගැන නෙවෙයි. அதனால நான் உங்களுக்கு இந்த விபத்தை குறித்து நான் உங்களோட දැන් பேச විපත போவதில்லை. ආවා. இப்பொழுது விபத்து வந்தது. අපි රටක් හැටියට විපතට මුහුණ දෙයි. நாங்கள் ஒரு நாடாக அந்த விபத்துக்கு முகம் கொடுப்போம். ඒක තව මාසෙකින් දෙකකින් හරියයි. அது இன்னும் 2-3 மாதங்களே சரி வரும். හැබැයි අපි හැමදාම තව ටික කාලයක් පවතිනවා දේව රාජ්‍යය තුල. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் அந்த தேவ ராஜ்யத்திலே இருப்போம். දේව රාජ්‍යය කවදාකවත් ඉවර වෙන්නේ නැහැ. தேவ ராஜ்யமானது ஒருபொழுதும் முடிவடையாது. ඒක සදාකාලිකයි. அது நித்திய காலமானது. හැබැයි මේ පොළව ஆனால் இந்த பூமி, ලෝකය இந்த உலகம் ඒක නැති වෙනවලු. அது இல்லாமல் போகும். යේසුස් වහන්සේ කියනවනේ இயேசு கிறிஸ்து சொல்கிறார் අහස தானே, පහ වෙලා යනවා. வானம் ஒளிந்து போனாலும் පොළව පහ වෙලා යනවා. இந்த பூமி ஒளிந்து போகுமா, මගේ වචනය පහ වෙලා යන්නේ නැහැ. ஆனால் என்னுடைய வார்த்தை ஒளிந்து මගේ போகாது. රාජ්‍යය පහ වෙලා යන්නේ නැහැ. என்னுடைய ராஜ்யம் ஒளிந்து போகாது. සදාකාලය පහ වෙලා යන්නේ නැහැ. அந்த நித்திய காலம் ஒளிந்து போகாது. හැබැයි ඒකට මුහුණ දෙනකොට ஆனால் அதற்கு நாங்கள் முகம் கொடுக்கும் பொழுது විපත එනවා විපත සුව වෙනවා. நாங்கள் அந்த விபத்துக்கு நாங்கள் முகம் கொடுப்போம், அந்த விபத்திலிருந்து நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வோம். හැබැයි පීඩාව ஆனால் துன்பம் තියෙනවා. துன்பம் இருக்கும். මොනවද පීඩාව කියලා කියන්නේ? துன்பம் என்றால் என்ன? පීඩා කියන ඒවා அந்த துன்பம் என்பது අපේ ශරීරයට එන්න පුළුවන්. எங்களுடைய சரீரத்துக்கு வர අපේ முடியும், මනසට එන්න පුළුවන්. எங்களுடைய மனதுக்கு வர අපේ முடியும், සමාජය තුල එන්න පුළුවන්. எங்களுடைய சமுதாயத்துக்குள்ளே வரலாம். ආගමික පීඩා එන්න පුළුවන්. ආගමික පීඩා එන්න පුළුවන්. மத சம்பந்தமான துன்பங்கள் வரலாம், සංස්කෘතික පීඩා එන්න පුළුවන්. கலாச்சார சம்பந்தமான துன்பங்கள் வரலாம், දේශපාලන පීඩා එන්න அங்கே පුළුවන්. அரசியல் சார்ந்த துன்பங்கள் வரலாம். පීඩා කියලා ගත්තහම அந்த துன்பங்கள் என்று எடுக்கும் பொழுது ඒවා වර්ගීකරණය කරොත් ගොඩාක් තිබෙනවා. அவைகள் நாங்கள் வித்தியாச விதத்திலே நாங்கள் அதை காணலாம். දැන් අපි ඉන්නේ සභාවේ. இப்ப நாங்கள் இருப்பது சபையிலே. ඔබ සජීවීව සහභාගී වෙලා ඉන්නේ දේව මෙහෙයකට. நீங்கள் நேரலையாக சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு ஆராதனைக்கு. මම කතා කරත් මිනිස්සෙක් කතා කරත් ඔබ අහන්නේ දෙවියන් වහන්සේගේ වචනේ. ஒரு மனுஷன் கதைத்தாலும் நீங்கள் செவி கொடுப்பது தேவனுடைய வார்த்தைக்கு. අපි සභාවේ සෙනග නිසා நாங்கள் சபையின் ஜனங்களாய் இருக்கிறபடினால் අපි දැනගන්න ඕන පීඩා පිළිබඳ. நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் இந்த துன்புறுத்தல்கள், இந்த உபத்திரவங்களுக்கு. සභාවේ ජනතාව නිසා අපි බලමු සභාවට ආපු පළවෙනි පීඩාව මොකක්ද කියලා. சபை ஜனங்களாய் இருக்கப்படினாலே சபைக்கு வந்த முதலாவது உபத்திரவம் என்னவென்பதை நாங்கள் එනිසා අපි பார்ப்போம். පෙරලා ගමු. அதனாலே நாங்கள் திருப்பிக் கொள்வோம். ක්‍රියාපොතට அப்போஸ்தலர் புத்தகம், ක්‍රියාපොතේ அப்போஸ்தலர் நடபடிகள் 4වෙනි පරිච්ඡේදයේ 4ஆம் அதிகாரம் පළවෙනි පදේ ඉඳලා 1ஆம் வசனத்திலே இருந்து 3වෙනි පදේ දක්වා. 3ஆம் வசனம் මේක வரைக்கும். තමයි සභාව හැදුනට පස්සේ ඉස්සෙල්ලාම මුහුණ දෙන පීඩාව. இதுதான் சபை வளர்ச்சி அடைந்த பின்பதாக முதலாய் அவர்கள் பெற்றுக்கொள்கிற முகம் கொடுக்கிற ඒ உபத்திரவம். පීඩාවට හේතුව මෙන්න මේකයි 4 දක්වා. அந்த உபத்திரவத்துக்கு காரணம் இதுதான் 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரைக்கும் 4ஆம் அதிகாரத்திலே. ඔවුන් සෙනගට කතා කරද්දී පූජකයෝද දේවමාලිගාවේ සේනාපතියාද සද්දිසිවරුද සෙනකට ඔවුන් ඉගැන්වූ බැවිනුත් යේසුස් වහන්සේ කර්ණ කොටගෙන මලුන්ගේ නැගිටීම ප්‍රකාශ කළ බැවිනුත් අතිශයින් කැළඹී ඔවුන් කරා පැමිණ ඔවුන් පිට අත්හෙලා සවස් වූ බැවින් පසුවදා වනතුරු හිරගෙයි තැබුවෝය. හරි. දැන් මෙතන මොකද්ද සිද්ධ වෙන්නේ? இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கிறது? යොහාන් පේත්‍රුස් யோவான் பேதுரு දේවමාලිගාවේ ගිහිල්ලා அங்கே தேவாலயத்துக்கு சென்று ඔවුන් යුදෙව්වන්ට அவர்கள் யூதர்களுக்கு යේසුස් වහන්සේගේ මලවුන්ගේ නැගිටීම කතා කරනවා. இயேசுவின் அந்த உயிர்த்தெழுதலை, இயேசு மறுபடியும் அந்த உயிர்த்தெழுதலை, மரணத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுந்ததை குறித்து கதைக்கிறார்கள். යේසුස් වහන්සේ ගැන ප්‍රකාශ කරනවා. යේසුස් වහන්සේගේ සුභාරංචිය දෙනවා. இயேசுவை குறித்து அங்கே அறிவிக்கிறார்கள். இயேசுவின் நற்செய்தியை, சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். විපත් ලෝකෙට එනවා.
அங்கே ஒரு அங்கே சேதமடைந்த அந்த உலகத்துக்கு வருகிறார்கள். හැබැයි ඒවා සුවපත් කරන්න පුළුවන්. வந்து அதை சுகப்படுத்த முடியும். පාරවල් හදන්න පුළුවන්. பாதைகளை உருவாக்க முடியும். ගංගා හදන්න පුළුවන්. நதிகளை உருவாக்க முடியும். ගම් වතුරට යට වෙන ගොඩනැගිලි හදන්න පුළුවන්. அங்கே வெள்ளத்தினாலே உடைக்கப்பட்ட கட்டிடங்களை கட்ட முடியும். හැබැයි මිනිස්සෙක්ගේ මරණයක් හදන්න අමාරුයි. ஆனால் ஒரு மனுஷனுடைய மரணத்தை சரி செய்ய முடியாது. මිනිස්සු නිකන් මැරලා යනවට மனுஷன் சும்மா மரித்து போவதற்கு ඒ මරණයෙන් බේරෙන්න அந்த மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு සදාකාලීන ජීවනය තමා ප්‍රතිකාරය. நித்திய கால ஜீவன் தான் அதற்கு பரிகாரம். පාරවල් හදන්න පුළුවන්. பாதைகளை உருவாக்க ගංගා முடியும். හදන්න පුළුවන්. நதிகளை உருவாக்க නගර முடியும். හදන්න පුළුවන්. அங்கே நகரங்களை உருவாக்க ඕන முடியும். දෙයක් හදන්න පුළුවන්. வேண்டிய ஒரு காரியத்தை செய்ய முடியும். හැබැයි මරණය ஆனால் மரணம் මනුෂ්‍යයා මැරෙන එක மனுஷன் மரிப்பது ඒක නතර කරන්න බෑ. அதை நிறுத்த முடியாது. ඕන මිනිහෙක් මැරෙනවා. வேண்டிய ஒரு மனுஷன் சாவான். හැබැයි ඇත්තටම මිනිහෙක් මැරෙන්නේ නැහැ. ஆனால் உண்மையாக ஒரு மனுஷன் சாவதில்லை. මැරෙන්නේ මැරෙන්නේ ශරීරය. மரிப்பது சரீரம். හැබැයි තව ජීවිතයක් තියෙනවා සදාකාලේ. ஆனால் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது நித்திய ஜீவன். ඒ සදාකාලේ ලබා ගන්නේ කොහොමද? அந்த நித்தியத்தை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது? සුභාරංචියෙන් அந்த நற்செய்தி மூலமாக, ගැලවීමෙන්. அந்த ரட்சிப்பின் මොකක්ද மூலமாக. ගැලවීම? ரட்சிப்பு என்றால் என்ன? දෙවියන් වහන්සේ ගැන දැන ගැනීම. தேவனை குறித்து தெரிந்து கொள்வது. දෙවියන් වහන්සේ ගැන දැනගෙන தேவனை குறித்து தெரிந்து கொண்டு යේසුස් වහන්සේ කුරුසියට ගිය නිසා இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனபடியினால், යේසුස් වහන්සේ කුරුසිය අපි උදෙසා මැරුණා. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உங்களுக்கு எனக்குமாக மரித்தபடியினால் උන්වහන්සේ නැවත නැගිට්ටා. அவர் மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். උන්වහන්සේ පිළිගත්තොත් அவரை ஏற்றுக்கொண்டால் අපේ පාපයට සමාව ලැබෙනවා. எங்களுடைய பாவத்துக்கு சமாதானம் දෙවියන් கிடைக்கிறது. වහන්සේ සමාව දෙනවා. தேவன் சமாதானத்துக்கு එතකොට அருகிறார். සදාකාලීන ජීවිතයට යන්න அப்பொழுது அந்த நித்திய கால ஜீவனுக்கு போவதற்கு මේ ජීවිතය පුරාම අපිට සූදානම් කරගන්න පුළුවන්. இந்த வாழ்க்கையிலே எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள අපි முடியும். ක්‍රිස්තුස් වහන්සේ තුල ජීවත් වුණා නම් நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்ந்தால் අපි කවදාකවත් මැරෙන්නේ නැහැ. நாங்கள் ஒருபோதும் மரிப்பதில்லை. ශරීරය මැරෙයි. இந்த சரீரம் மரித்து භූමියට போகும். වලදායි. அந்த பூமியிலே அவர்கள் புதைப்பார்கள். හැබැයි මිනිස්යාගේ ජීවිතයට උත්තරේ ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பதில் සදාකාලීන ජීවිතය. நித்திய கால ஜீவன். ගොඩනැගිලි తాවකාලිකයි. கட்டிடங்கள் அது தற்காலிகம். පාරවල් తాවකාලිකයි. பாதைகள் தற்காலிகம். හැම දෙයක්ම తాවකාලිකයි. எல்லாவற்றுமே தற்காலிகமானது. සදාකාලීන එකක් තියෙනවා. ஆனால் நித்திய காலம் என்று ஒன்று இருக்கிறது. ඒක තමා அதுதான் ගැලවීමේ පණිවිඩය. நற்செய்தி, சுவிசேஷத்தின் அங்கே செய்தி. ඒක ලැබෙන්නේ යේසුස් වහන්සේ හරහා. அதை பெற்றுக்கொள்வது இயேசு கிறிஸ்து දෙවියන් மூலமாக. වහන්සේ දැනගන්න ඕන. தேவனை அறிந்து கொள்ள ඒ வேண்டும். නිසා මේ පේත්‍රුසු යෝහනුයි அதனால இந்த பேதுரும் யோவானும் සභාව මේ දේවමාලිගාවට ගිහිල්ලා சபையின் தேவாலயத்துக்கு சென்று ඒ කට්ටිය එක එක දේවල් විශ්වාස කරන් ඉන්නවා ගම. அவர்கள் ஒவ்வொரு காரியங்களில் அவர்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். හැබැයි කියනවා දන්නවද යේසුස් වහන්සේ මරණින් නැගිට්ටා. ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், தெரியுமா இயேசு கிறிஸ்து ඔබ மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார். උන්වහන්සේව විශ්වාස කරොත් நீங்கள் அவரை விசுவாசித்தால் ගැලවීම ලබනවා. நீங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். මේ පණිවිඩේ දේවමාලිගාවේ කියපු ගමන් இந்த செய்தியை தேவாலயத்தில் அறிவித்த பின்பு යුදෙව්වෝ කැළඹෙලා யூதர்கள் எல்லாம் அங்கே புலம்புகிறார்கள். ඔවුන් දෙන්නට ගහලා அவர்கள் இருவரையும் அடித்து පහුවදා වෙනකල් හිරගෙදර තිබ්බා. மறுநாள் வரைக்கும் அவர்களை சிறைச்சாலையிலே வைத்திருந்தார்கள். මොනවා නිසාද පීඩා එන්නේ? எதற்காக அங்கே உபத்திரம் வருகிறது? ගම් වතුර විතරක් නිසා නෙවෙයි. அங்கே வெள்ளத்தினால் மட்டுமல்ல, පාරවල් කැඩෙන නිසා නෙවෙයි. பாதைகள் உடைந்த நாள் மாத்திரமல்ல, ඒවා හදයි තව ටික දවසක. அதை இன்னும் கொஞ்ச நாளிலே அதை செய்வார்கள். ජීවත් වෙන තුරාවට දේව රාජ්‍යයේ මනුෂ්‍යයන්ට එනවා පීඩාව. මොකක්ද දන්නවද? வாழ்க்கையிலே வாழும் வரைக்கும் தேவனுடைய ராஜ்யத்திலே வாழ்கிற ஜனங்களுக்கு வரும் ஒரு உபத்திரம் என்ன? යේසුස් වහන්සේ ගැන කියන්න යනකොට இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போகும் பொழுது මොකක්ද එන පීඩාව? என்ன வருகிறதான உபத்திரம்? ශරීර පීඩා, சரீர உபத்திரவங்கள், මානසික පීඩා. அந்த மானசீக அங்கே உபத்திரவங்கள். අපිව කොන් කරයි, எங்களை ஒதுக்குவார்கள், අපිව අයින් කරයි, எங்களை வெறுப்பார்கள், අපිට ගහයි. எங்களுக்கு அடிப்பார்கள். ඇයි ඒ? ஏன்? මොකද අපි සදාකාලික දෙයක් ගේන්න යන්නේ. ஏனென்றால் நாங்கள் ஒரு நித்திய கால ஒரு காரியத்தை கொண்டு வருகிறோம். දැන් ඒ කට්ටියට ලැබුණු පිළිතුර මොකක්ද? දැන් මේ කට්ටිය අමාරු වෙලා සුභාරංචි කිව්වේ ගුටි කාගෙන හිරේටත් ගියා. இப்ப இவர்கள் கஷ்டப்பட்டு அந்த சுவிசேஷம் சொல்லி அடி வாங்கி அவர்கள் சிறைக்கும் சென்றார்கள். හැබැයි ඒකේ පිළිතුර මොකක්ද? ஆனால் அதற்கு பதில் என்ன? 4 වෙනි පදය. 4ஆம் வசனம். 4:4 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசியுங்கள். නොමුත් වචනය ඇසූවන්ගෙන් බොහෝ දෙනෙක් අදහගත්තෝය. ඒ මනුෂ්‍යයන්ගේ ගණන 5000ක් පමණ විය. வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 இருந்தது.
බලන්න ඒ කට්ටිය යේසුස් වහන්සේ ගැන කිව්වා. பாருங்க, அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னார்கள். ඒ කට්ටිය ගුටි කෑවා. அவர்கள் அடி வாங்கினார்கள். හිරගේට ගියා. அவர்கள் சிறைச்சாலைக்கும் சென்றார்கள். කමක් නැහැ. பரவாயில்லை, ඒක තමයි සේවය. அதுதான் ஊழியம். හැබැයි උත්තරේ ஆனால் பதில் 5000ක් යේසුස් වහන්සේ ගැන අදහගත්තා. 5000 பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். ගම් වතුරාව කියලා යේසුස් වහන්සේ ගැන අදහ ගන්න යනවද? வெள்ளம் வந்ததென்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா? පාර කැඩුනා කියලා යේසුස් වහන්සේ ගැන අදහ ගන්න යනවද? பாதை உடைந்ததென்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா? කණ්ඩ නැති වෙනවා කියලා යේසුස් වහන්සේ ගැන අදහ ගන්න යනවද? சாப்பிட இல்லாமல் போக போகுது என்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்களா? නෑ. இல்லை. ඕවා తాවකාලිකයි. அவை எல்லாம் ඒක தற்காலிகமானது. පීඩාවක් එනවා තමයි. அது ஒரு உபத்திரமா இருக்கும் தான். ඒක සෑම මිනිසෙකුට තියෙන භෞතික පොදු පීඩාවක්. அது எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறதான வெளிப்பிரகாரமான ஒரு பொதுவான ஒரு உபத்திரவம். හැබැයි ஆனால் අපි කවදාකවත් මැරෙන අය නෙවෙයි. நாங்கள் ஒருபோதும் மரிக்கிற நபர்கள் அல்ல. ශරීරය මැරෙනවා. சரீரம் மரித்து හැබැයි போகும். මනුෂ්‍යයා කියන්නේ සදාකාලිකයි. ஆனால் மனுஷன் என்பது நித்திய காலமானவன். දෙවියන් වහන්සේ සදාකාලිකයි. தேவன் நித்திய காலமாய் இருக்கிறவன். දෙවියන් වහන්සේ වගේ හදපු උන්වහන්සේගේ ස්වරූපයටයි සමානත්වයට හදපු මනුෂ්‍යයා සදාකාලිකයි. தேவன் அவருடைய சாயலும் அவருடைய ரூபத்தின் படியும் படைக்கப்பட்ட மனுஷனும் நித்திய காலமாய் இருக்கிறவன். උන්වහන්සේ அவர் මනුෂ්‍යයට අවස්ථාවක් දීලා තියෙනවා. மனுஷனுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். විනාශ වෙන්නේ නැතුව அழிந்து போகாமல் සදාකාලයට යන්න පුළුවන්. நித்திய காலத்துக்கு போக முடியும். ඒක තමයි සුභාරංචිය. அதுதான் சுவிசேஷம். ඔබ සුභාරංචිය කියනකොට நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது සුභාරංචියට අනුව ජීවත් වෙන්න ඕනේ. அந்த சுவிசேஷத்துக்கு ஏற்ப நீங்கள் வாழும் பொழுது වැස්සාවත් மழை வந்தாலும் අව්වාවත් வெயில் அடித்தாலும் දන්නවද? உங்களுக்கு தெரியுமா, ඒක අමාරුයි තමයි. அது கஷ்டம்தான். හැබැයි ඒකට මුහුණ දෙනවා. ඒකට මුහුණ දෙන්න වෙනවා. அதற்கு நாங்கள் முகம் கொடுக்க வரும். බලන්න ඊයේ අද උදේ වෙනකල් பாருங்க, இன்று காலை வரைக்கும் අපි දවස් 5ක් ඊර දැක්කේ නැහැ. நாங்கள் 5 நாட்கள் சூரிய வெளிச்சத்தை දවස් காணவில்லை. 5ක් නෙමෙයි ඇත්තටම දවස් 8ක් ඊර දැක්කේ නැහැ. 5 நாட்கள்ல உண்மையாகவே 8 நாட்கள் நாங்கள் சூரிய வெளிச்சத்தை காணவில்லை. දැන් බලන්න අද ඉඳලා මේ රස්නිය දවස් 10කට විතර තියෙන්න යනවා. பாருங்க, இன்றிலிருந்து இந்த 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 வெளிச்சம், இந்த சூரிய வெளிச்சம், இந்த உஷ்ணம், இந்த வெப்பம் 10 நாட்களுக்கு இருக்க போகிறது. එතකොට පිච්චෙන්න යනවා. அப்பொழுது எங்களுக்கு சுட போகிறது. ගස් ටික ඔක්කොම කරවෙන්න යනවා. இங்க இந்த மரங்கள் எல்லாம் அங்கே சுட்டு போக போகிறது, எரிந்து போக போகிறது. එතකොට ඒකට කවුද උදව් කරන්නේ? அப்பொழுது அதற்கு உதவி செய்ய போது වතුර නැති වෙන්න යනවා. தண்ணீர் இல்லாமல் போகும். මේ පොළවේ ඕක හැමදාම තියෙනවා. இந்த பூமியிலே இது ஒவ்வொரு நாளும் අපි இருக்கும். ඒකට මුහුණ දෙනකොට අමාරුයි. நாங்கள் அதுக்கு முகம் கொடுக்கும் பொழுது கஷ்டம். හැබැයි ඔබ මම දැනගන්න ඕන එක දෙයක් තියෙනවා. ஆனால் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் කොයි இருக்கிறது. වෙලේ මේ ශරීරේ පණ යයිද දන්නේ. எப்பொழுது இந்த சரீரத்திலே உயிர் போகும் என்று தெரியாது. ඒ පණ යනකොට ක්‍රිස්තුස් වහන්සේ තුල හිටියොත්, அந்த உயிர் போகும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால், ඒ සුභාරංචිය තුල හිටියොත්, அந்த நற்செய்திக்குள்ளே சுவிசேஷத்துக்குள்ளே இருந்தால், ඔබයි මමයි සදාකාලින ජීවනයට සුදුස්සෝ වෙයි. நீங்களும் நாங்களும் நித்திய கால ஜீவனுக்குள்ளே போவதற்கு தகுதியுள்ளவர்களாய் මේක இருப்போம். තමා සභාවට ආපු පළවෙනි පීඩාව. இதுதான் சபைக்கு வந்த முதலாவது உபத்திரவம். යෝහාන් පේත්‍රුස්ට ගහලා හිරගෙදර දැම්මා. யோவானையும் பேதுருவையும் அங்கே அடித்து சிறைச்சாலைக்குள்ளே போட்டார்கள். ஏன்? සුභාරංචිය නිසා. நற்செய்தி நிமித்தம். හැබැයි හිරේට ගියාට ප්‍රශ්නයක් නැහැ. ஆனால் சிறைச்சாலைக்கு போனதுக்கு குட்டிக்காවට பரவாயில்லை. ප්‍රශ්නයක් නැහැ. அடி வாங்கினதுக்கு பரவாயில்லை. 5000ක් ගැලවීම ලැබුවා. 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். කානිසාද குட்டி කෑවේ? யாருக்காக அவர்கள் அடி வாங்கினார்கள்? කානිසාද ඔවුන් හිරගෙට ගියේ? யாருக்காக அவர்கள் சிறைச்சாலைக்கு දෙවියන් சென்றார்கள்? වහන්සේ නිසා. தேவனுக்காக. ඔබ ගම් වතුරට අහුණා නම්, நீங்கள் வெள்ளத்துக்கு ඔබ மாட்டினால், නායට අහුණා නම්, நீங்கள் மண் சரிவுக்கு ඔබ மாட்டினால், දෙවියන් වහන්සේ උදෙසාද ගම් වතුරට අහුණා. நீங்கள் தேவனுக்காகவா நீங்கள் அங்கே வெள்ளத்துக்கு நீங்கள் சிக்கினீர்கள்? නාය යන්නේ ඇවිල්ලා ඔබ දෙවියන් වහන්සේට උදව් කරන්න ගිහිල්ලාද? அங்கே மண் சரிவு ஏற்பட்டது நீங்கள் தேவனுக்கு உதவி செய்தபடியினாலா? නෑ, ඒක ස්වභාවික විපතක්. இல்ல, அது இயற்கை அனர்த்தம். එනිසා තේරුම් ගන්න. ඒක ඇති කරන්නේ දෙවියන් වහන්සේ. அதை அறிந்து கொள்ளுங்கள். அதை உண்டாக்குவதும் அதை கிரிகைக்குள்ளே கொண்டு வருவதும் தேவன் தான். දැන් ඒකට ක්‍රිස්තියානි කාර්යයක් හරි කවුරු හරි වුණා නම් එයා දෙවියන් වහන්සේ තුල හිටියා නම් එයයි. இப்ப அந்த காரியத்துக்கு யாராவது ஒரு கிறிஸ்தவன் மாட்டினால், அவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் அவன் அங்கே நித்திய கால ஜீவனுக்குள்ளே போவான். දෙවියන් වහන්සේ ගම් වතුරෙන් ඒ නායෙන් එයාව බේරගත්තා නම්, அந்த அந்த வெள்ளத்திலே இருந்து, அந்த மண் சரிவிலே இருந்து தேவன் அவனை காப்பாற்றினால், හිටපන් තව උඹට මේ ලෝකේ වැඩ තියෙනවා. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு இந்த பூமியில உனக்கு வேலை இருக்கிறது. මේ පොළවේ මට කරන්න වැඩ ටිකක් තියෙනවා. இந்த பூமியில எனக்கு செய்ய சில வேலைகள் உண்டு. ඒ නිසා ඒ කාලෙට මම උඹට පණ දෙන්න. அதனால அது வரைக்கும் உனக்கு நான் உயிரை தருகிறேன். එතකම් මේ භූමික ශරීරය මරන්නේ නැහැ කියලා දෙවියන් වහන්සේ තීරණය කළා. அதனாலே அதுவரைக்கும் இந்த பூமிக்கு சொந்தமான இந்த சரீரத்தை நான் அங்கே மறிக்க விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். මේ පේත්‍රුස් යොහන්ලා ඉන්න කාලෙත් ওই ස්වභාවික
විපත් ඒ ලෝකෙට තිබ්බා. இந்த பேதுரு யோவான் இருந்த காலகட்டத்திலும் அந்த உலகத்திலே இந்த இயற்கை அனர்த்தங்கள் இருந்தது. හැබැයි මොනවා තිබ්බත් ඒ කට්ටිය දැනගත්තා. ඒවා එනවා යනවා. ஆனால் இது எந்த காரியம் இருந்தாலும் அவர்கள் அறிந்து கொண்டார்கள், இது வரும் போகும். නමුත් අපිට වගකීමක් තිබෙනවා. ஆனால் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ පණිවිඩය ලෝකයේ මනුෂ්‍යයන්ට යන්න ඕන. தேவனுடைய செய்தியானது உலகத்தில் இருக்கிறதான வாழுகிற ஜனங்களுக்குள்ளே போக வேண்டும். දැන් මේ කට්ටිය ඇවිල්ලා ගිහිල්ලා මුහුණ දෙන්න වෙනවා. මොනවටද? இப்ப இவர்கள் போய் முகம் கொடுக்க வேண்டியதா இருக்கிறது. என்னத்துக்கு? නඩුවකට මුහුණ දෙන්න වෙනවා. නඩුවකට. නඩුවක් වලක්. அங்க ஒரு வழக்குக்கு அவர்கள் முகம் கொடுக்க ඒ வேண்டும். කියන්නේ ප්‍රතිඵල එනකොට அப்படி என்றால் பிரதிபலன்கள் வரும்போது පීඩාවකට පස්සේ ප්‍රතිඵල තිබෙනවා. உபத்திரவத்துக்கு பின்னே பிரதிபலன் உண்டு. ප්‍රතිඵල වලට පස්සේ නඩුව අහන්න යනවා. பிரதிபலனுக்கு பிறகு அங்கே වලක විසරණය. வழக்கு விசாரணைக்கு போக வேண்டும். 5 වෙනි පදේ ඉඳලා 7 වෙනි පදේ දක්වා. 5ஆம் வசனத்திலே இருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் வாசியுங்கள். මේවා සිද්ධ වෙන්නේ මේ දේ සිද්ධ වෙන්නේ යේසුස් වහන්සේ නිසා. இந்த காரியங்கள் நடைபெறுவது இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம். ගම් වතුර ආපුවාම යේසුස් වහන්සේ ගැන කියන්න බෑ. அங்கே வெள்ளம் வந்தால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல முடியாது. පාරවල් කඩාගෙන ගියාපුවාම යේසුස් වහන්සේ ගැන කියන්න බෑ. பாதைகள் உடைந்து போனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல முடியாது. මිනිසුන්ට කණ්ඩ නැතුව ගෙවල් වල නැතුව ඉන්නකොට ඒ කට්ටියට යේසුස් වහන්සේ ගැන කියන්න බෑ. ஜனங்கள் அங்கே சாப்பிட இல்லாமல் வீடுகள் இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு போய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல முடியாது. ඒක කියන්න ගියොත් ඒ වෙලාවේ ගුටි තමා කන්න වෙන්නේ. அந்த சந்தர்ப்பத்திலே சொன்ன போனால் அடிதான் வாங்க ඒ வேண்டும். වෙලේ මිනිසුන්ට උදව් කරන්න ඕන. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஜனங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். හැබැයි ஆனால் ඒ කරන උදව් తాවකාලිකයි. அந்த செய்கிற உதவியானது தற்காலிகமானது. මේ ජීවිතයේ තියෙන කල අපි දැනගන්න ඕන இந்த வாழ்க்கை இருக்கும் வரைக்கும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம்தான் අපි நாங்கள் යේසුස් වහන්සේගේ නම ආරක්ෂා කරන්න. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பாதுகாப்பது. පේතෘස් ඒ නම පාවල දුන්නේ නැහැ. பேதுரு அந்த நாமத்தை அங்கே காட்டி கொடுக்கவில்லை. යොහන් ඒ නම පාවල දුන්නේ නැහැ. யோவான் அந்த நாமத்தை காட்டி கொடுக்கவில்லை. ඒ කට්ටිය කිව්වා அவர்கள் சொன்னார்கள், දන්නවද මේ ලෙඩා කොහොමද හොඳ වුනේ? தெரியுமா இந்த வியாதிஸ்தவன் எப்படி சுகமடைந்தான் என்று? දන්නවද මේ ඔක්කොමලම යේසුස් වහන්සේ කොහොමද පිළිගත්තේ කියලා? தெரியுமா இங்க இருக்கிறதான அனைவரும் எப்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று? වෙන කිසිම දෙයකින් නෙවෙයි. வேற எந்த ஒரு காரியத்தினாலும் அல்ல. මොකකින්ද? எதன் மூலமாக? යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசு கிறிஸ்துவின் අර நாமத்தில். ඔය කට්ටිය කුරුසපත් කරේ. அந்த நீங்க சிலுவையில் අර ඔය அறைந்தீங்களே, කට්ටිය චෝදනා කරේ. அந்த நீங்க அவரை අර ඔය வேண்டும் என்று කට්ටිය காரியங்கள் අනගැහුවේ. சொன்ன- அந்த நீங்க கண்காட்டினீங்களே, අන්න ඒ නාමයෙන් அந்த நாமத்திலே ලෝකයට විපත්තේ සුව වෙයි. உலகத்துக்கு உபத்திரங்கள் வரும், அது சுகமடையும். හැබැයි ஆனால் සදාකාලින ජීවිතයට යන්න நித்திய கால ஜீவனுக்குள்ளே போவதற்கு ඒකට කොහොමද සුවය හම්බෙන්නේ? அதற்கு எப்படி சுகத்தை ඒකෙන් பெற்றுக்கொள்வது? කොහොමද බේරෙන්නේ? அதிலே இருந்து எப்படி நாங்கள் ඒකට මේ காப்பாற்றப்படுவது? ලෝකෙට උත්තරයක් නැහැ. அதற்கு இந்த உலகத்திலே ஒரு பதில் ආණ්ඩුවට இல்லை. උත්තරයක් නැහැ. அரசாங்கத்துக்கு பதில் இல்லை. මිනිස්සුන්ට උත්තරයක් නැහැ. ஜனங்களுக்கு பதில் இல்லை. ඒකට උත්තරේ அதற்கு பதில் යේසුස් වහන්සේ විතරයි. இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ආමෙන්. ஆமென். හරි දෙවනි පීඩාව අපි බලමු. இரண்டாவது உபத்திரவத்தை நாங்கள் பார்ப்போம். සභාවට ආපු දෙවනි පීඩාව. சபைக்கு வந்த இரண்டாவது உபத்திரவம். සභාවට ආපු දෙවනි පීඩාවට හේතුව சபைக்கு வந்த இரண்டாவது உபத்திரவத்துக்கான காரணம் 5 වෙනි පරිච්ඡේදයේ 5ஆம் அதிகாரம் 12 වෙනි පදේ ඉඳලා 16 වෙනි පදේ දක්වා. 12ஆம் வசனத்திலே இருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் நாங்கள் මේක பார்க்கலாம். තමා සභාව මුහුණ දෙන ඉස්සරලාම පීඩාව. இதுதான் சபை முகம் கொடுக்கிறதான முதலாவது உபத்திரவம். කියවන්න බලන්න. තවද පේරිතයන්ගේ අත්වලින් බොහෝ හාස්කම්ද පුදුමද සෙනග අතරේ කරන ලද්දේය. ඔවුන් සියල්ලෝ එක් සිත්ව සාලමොන්ගේ ද්වාර මණ්ඩපයෙහි සිටියෝය. අනෙක් අයගෙන් කිසිවෙකුට ඔවුන් සමග එකතුවෙන්ට ධෛර්යය නොතිබුණේය. එසේ වී නමුත් සෙනග ඔවුන් වර්ණනා කළෝය. අදහගන්නන් වන පුරුෂයන්ගෙන්ද ස්ත්‍රීන්ගෙන්ද මහත් සමූහයක් වැඩි වැඩිව ස්වාමීන් වහන්සේට එක් කරන ලද්දෝය. එහෙන් පේතෘස් එන විට ඔහුගේ සෙවනැල්ල පමණවත් යම් රෝගීකු පිට වැටෙන පිණිස ඔහු ඔවුන් පිටත වීදිවලට ගෙනවිත් ඇදන්වලද යහන්වලද තැබුවය. යෙරුසලම අවට නුවරවලින් සමූහයෝ රෝගීන්ද අශුද්ධාත්මවලින් පීඩා වූවන්ද ගෙන රැස් වූෝය. ඔවුන් සියල්ලෝද සුව කරුණු ලැබුවෝය. அப்போஸ்தலர்களுடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லோரும் ஒருமனப்பட்டு சலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். மற்றவர்களில் ஒருவரும் அவர்களுடனே சேர துணியவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசமுள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். பிணியாளிகளை படுக்கைகளில் மேலும் கட்டில்களில் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு
அவர்களை வெளியே வீதிகளிலே கொண்டு வந்து வைத்தார்கள். දැන් අපෝස්තලවරු දේවමාලිගාවට එනකොට இப்ப அப்போஸ்தலர்கள் அங்க தேவாலயத்துக்கு வரும் பொழுது දේවමාලිගාවේ තිබෙනවා සාලමෝන්ගේ ద్వාර මණ්ඩපය කියලා ලොකු එක මළුවක්. அங்கே தேவாலயத்தில் இருக்கிறது சாலமோனுடைய மண்டபம் என்று. ඉතින් ඒකේ මිනිස්සු ඇවිදිනවා. அங்கே அந்த மண்டபத்திலே ஜனங்கள் நடப்பார்கள். එතන නිශ්ශබ්දව හැසිරෙනවා. அதிலே அமைதியாய் அவர்கள் இருப்பார்கள், යාඥා කරනවා. ஜெபிப்பார்கள். එහෙම තැනක්. அப்படியாப்பட்ட ஒரு இடம். දැන් එතන මොනවද උනේ? இப்ப அந்த இடத்துல என்ன நடந்தது? එතන අපෝස්තලවරු යනකොට මිනිස්සු හොඳ වෙනවා. அங்கே அப்போஸ்தலர்கள் அந்த இடத்துக்கு போகும் பொழுது මේ ඇවිදගෙන යනකොට හෙවණැල්ල වැටුණත් ඒ හෙවණැල්ල වැදිනකොට ලෙඩ්ඩු හොඳ වෙනවා. அங்கே அப்போஸ்தலர்கள் அப்படி நடக்கும் பொழுது அவர்களுடைய அங்கே அந்த நிழல் படும் பொழுதும் அங்கே வியாதிஸ்தவர்கள் அங்கே சுகமடைகிறார்கள். දේවමාලිගාවේ හිටපු මිනිස්සු බැලුවා. தேவாலயத்தில் இருந்த ஜனங்கள் பார்த்தார்கள். අපි හැමදාම එනවා දෙවියන්ට පූජා කරනවා. நாங்கள் ஒவ்வொரு நாளும் வருகிறோம் ஆண்டவருக்கு பலி අපි செலுத்துவோம். දෙවියන්ට ඇවිල්ලා පූජා කරනවා. நாங்கள் தேவனுக்கு வந்து பலி අපි செலுத்துகிறோம். පඳුරු දානවා. நாங்கள் காணிக்கைகள் ඒවා கொடுக்கிறோம். කරලා යනවා. அவைகளை செய்து போகிறோம். හැබැයි මේ වගේ දෙයක් අපි දැකලා නැහැ දේවමාලිගාවේ. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு கிரிகையை நாங்கள் தேவாலயத்தில் கண்டதில்லை. මේ යේසුස් වහන්සේගේ ගෝලය හෙට මෙහෙට යනකොට இந்த இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் அங்கும் இங்கும் போகும் பொழுது ඒ කට්ටියගේ අතක් වදින්න බෑ. அவர்களுடைய ஒரு கை பட முடியாது, හෙවණැල්ලක් වදින්න බෑ. அவருடைய நிழல் பட முடியாது. මිනිස්සු හොඳ වෙනවා. ஜனங்கள் அங்கே දැන් சுகமடைகிறார்கள். මේ කට්ටියක දේවමාලිගාවේ ඇයි ඒක සිද්ධ වෙන්නේ? இப்ப இவர்களுடைய தேவாலயத்தில் ஏன் இந்த காரியம் நடைபெறுகிறது? මොකද දේවමාලිගාවේ තමා මිත්‍යා මතය කැඩිලා ඒ සුභාරංචිය යන්න ඕන. ஏனென்றால் தேவாலயத்திலிருந்து தான் அந்த மூட நம்பிக்கை உடைந்து சுவிசேஷம் போக வேண்டும். දැන් එතකොට මිනිස්සු මොනවද කරන්නේ? அப்பொழுது ஜனங்கள் என்ன செய்வார்கள்? දේවමාලිගාවට තව ලෙඩ්ඩුත් අරන් එනවා. தேவாலயத்துக்கு இன்னும் அங்கே வியாதிஸ்தர்களை கொண்டு ඒ வருகிறார்கள். කට්ටියට සුවය හම්බෙන්නේ කොහමද? அவர்களுக்கு சுகம் கிடைப்பது எப்படி? යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. එතකොට அப்பொழுது ඒ කට්ටියගෙන් මේ වුණ හාස්කම් அவர்கள் மூலமாக நடைபெற்ற இந்த அற்புதங்கள் ඒ කට්ටිය ඉගෙනගෙන කරේ නැහැ. அவர்கள் அதை கற்றுக்கொண்டு செய்யவில்லை. ඒවා දීමනා. அவை எல்லாம் வரங்கள். අපෝස්තලවරුත් පුදුම වුණා. அப்போஸ்தலர்களே அங்கே කොහොමද ஆச்சரியப்பட்டார்கள். මේ හාස්කම් සිද්ධ වෙන්නේ කියලා. எப்படி இந்த அற்புதம் நடைபெறுகிறது? ඒ කට්ටිය දන්නේ නැහැ. அவர்களுக்கு தெரியவில்லை. ඒ කට්ටිය එක එක විදිහ හාස්කම් සිද්ධ වෙනවා. அவர்கள் மூலமாக வித்தியாசமான அற்புதங்கள் ඒ நடக்கிறது. කට්ටිය ඇවිල්ලා හීලින් ස්කූල් එකකට ගිහලා කොහොමද හාස්කම් කරන්න කියලා ඉගෙන ගත්තේ නැහැ. அவர்கள் சுகமளிக்கும் பாடசாலைக்கு போய் எப்படி சுகமளிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ளவில்லை. දන්නවද මේ ක්‍රිස්තියානි ලෝකේ තියෙනවා කොහොමද සුව කරන්නේ කියලා පාසල්. உங்களுக்கு தெரியுமா இந்த கிறிஸ்தவ உலகத்துக்குள்ளே எப்படி சுகமாக்குதலை அந்த வரத்தை பெற்றுக்கொள்வது, அதை எப்படி சுகப்படுத்துவது என்பதான பாடசாலைகள் இருக்கிறது. මන් දන්නේ නැහැ ඔයගේ ඉන්නේ ප්‍රින්සිපල්ලා කවුද කියලා. எனக்கு தெரியவில்லை அவைகளை உருவாக்குறதான பிரின்சிபல் யார் මන් என்று. දන්නේ නැහැ ඔයගේ උගන්වන දේවගතිවරු කවුරුද කියලා. எனக்கு தெரியவில்லை அவைகளிலே கற்றுக் கொடுக்கிறதான ஆசிரியர்கள் யார் என்று. මොකද යේසුස් වහන්සේත් ඇවිල්ලා කොහොමද හීලින් ස්කූල් එකක් කරන්න කියලා හීලින් ස්කූල් එකක් දාන් හිටියේ නැහැ. இயேசு கிறிஸ்துவே கூட எப்படி ஒரு அங்கே அந்த சுகமாக்கும் பாடசாலை உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட செய்திருக்க மாட்டார். හාස්කම් කියන්නේ දීමනා වලින් පාවිච්චි වෙන්නේ. ඒ කට්ටියවත් දන්නේ නැහැ. அங்கே அற்புதம் என்பது வரங்களினாலே அங்கே கிரிகை செய்கிற ஒரு காரியம், அது அவர்களுக்கே தெரியாது. දැන් ඇයි ඒ දේවල් වෙන්නේ? இப்பொழுது ஏன் அந்த காரியங்கள் நடைபெறுகிறது? යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் මිනිස්සු ගැලවීම ලබන්න. ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். හරිද? சரியா? දැන් ඒකට පස්සේ ඔන්න ආපහු ඊළඟ පීඩාව එනවා. இப்ப பாருங்க அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த உபத்திரம் வருகிறது. 17 ඉඳලා 18 දක්වා. 17ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும். නොමුත් උත්තම පූජකයාද සද්දිස්වරුන්ගේ ලබ්දියෙහු ඔහු සමග සිටි සියල්ලෝද නැගිට ඊර්ෂ්‍යාවෙන් පිරි පේරිතයන් අල්ලා ප්‍රසිද්ධ හිරගෙයි දැමුවෝය. அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடைய கூட இருந்த சதுசேய சமயத்தான அனைவரும் எழும்பி பொறாமையினாலே நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். මොනවද උනේ? இப்ப என்ன நடந்தது? අර දේවමාලිගාවේ හිටපු නායකයෝ පූජකයෝ ඔක්කොටම ඊර්ෂ්‍යාව ආවා. இப்ப அந்த தேவாலயத்தில் இருந்த தலைவர்கள் அங்கே ஆசாரிகள் அனைவருக்கும் அங்கே வெறுப்பு ஏற்பட்டது. මේ කොහමද අපි ඇවිල්ලා පාරම්පරික කිතුණු? இது எப்படி நாங்கள் பரம்பரை ரீதியாக கிறிஸ்தவர்களாய் අපි இருக்கிறோம். ඔක්කොම යුනිෆෝම් එක දාලා ඉන්නවා. நாங்கள் எல்லாரும் அந்த யூனிஃபார்மை உடுத்தி கொண்டிருக்கிறோம். අපි ඇවිල්ලා සාම්ප්‍රදායික බයිබලයේ කියවනවා. நாங்கள் அங்கே சம்பிரதாயமாக அந்த வசனத்தை வாசிக்கிறவர்கள். හැබැයි මේ දේවල් අපෙන් වෙන්නේ නැහැ. ஆனால் இவை எல்லாம் எங்கள் மூலமாக நடைபெற අපි மாட்டேங்கிறது. වගේ නිලැඳුම් අඳින්න නැති. எங்களை போல அந்த ஆடைகளை உடுத்திக்கொண்டு, අපි වගේ සාම්ප්‍රදායික දේවල් කරන්නේ නැති. எங்களை போல சம்பிரதாய ரீதியாக காரியங்களை ඒ செய்யாதவர்கள், අයගෙන් කොහොමද මේ දේවල් වෙන්නේ? அவர்கள் மூலமாக எப்படி இந்த காரியம் நடைபெறுகிறது? ඊර්ෂ්‍යා වුණා. அவர்கள் பொறாமைப்பட்டார்கள். දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? ඔබලාට දේව රාජ්‍යයේ ඉන්න ඔබලාට එන්න යන තව පීඩාවක් තමයි. பரலோக ராஜ்யத்தில் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறதான உங்களுக்கு வரப்போகிற அடுத்த உபத்திரவம் தான் ඔබලාට ඊර්ෂ්‍යා කරන්න යනවා. உங்களை அங்கே
அவர்கள் பொறாமைப்படுவார்கள், உங்களை பார்த்து வெறுப்பார்கள். දැන් ඉරිෂ්‍යා කරනවා කියනකොට இப்ப பொறாமைப்படுவார் என்று சொல்லும் අර பொழுது ව්‍යාජ ගුරුවරු ඉන්නවනේ. அந்த கள்ள உபதேசிகள் අර இருக்கிறார்கள், ව්‍යාජ විදියට හාස්කම් කරන අය அந்த ඉන්නවනේ. கள்ள ரீதியாக அற்புதம் செய்கள் இருக்கிறார்கள். ඔව් අපිටත් එක එක කට්ටිය කියනකොට ඒ ඇවිල්ලා ඉරිසියාවට තමයි. ஆமா ஆமா, அவர்களும் சொல்வார்கள், எங்களுக்கும் ஒரு சில பேர் அந்த பொறாமையின் படினால்தான் சொல்கிறார் என்று ඒ சொல்வார்கள். ඉරිසියාවට නෙවෙයි. அந்த பொறாமை அல்ல, මොකද ඔබලා හොරු නිසා තමයි හොරු කියලා කියන්නේ. நீங்கள் கள்ளர் என்றபடினால் தான் ඔබලා உங்களுக்கு கள்ளர் ව්‍යාජ என்று නිසා சொல்கிறார்கள். තමයි ව්‍යාජ කියලා කියන්නේ. நீங்கள் பொய்யர்கள் என்றபடினால் தான் உங்களை ඔබලා பொய்யர்கள் என்று බයිබලේ அழைக்கிறோம். නැති දේවල් කරනකොට යකාට පුළුවන් හාස්කම් කරන්න. வேதத்தின் இல்லாத காரியங்கள் செய்கிறபடினால் தான் பிசாசுக்கும் அங்கே அற்புதங்கள் செய்ய ඒ முடியும். නිසා උඹලට අපි ඇවිල්ලා ඉරිසියා නැහැ. நாங்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படவில்லை, ව්‍යාජයි. நீங்கள் பொய்யர்கள், හොරු. நீங்கள் பொய்யர்கள், බයිබලයට විරුද්ධයි. நீங்கள் வார்த்தைக்கு விரோதமாக இருக்கிறீர்கள். යකාට පුළුවන් හාස්කම් කරන්න. பிசாசுக்கு முடியும் அற்புதம் ඒ නිසා செய்வதற்கு. යකා නිසා ව්‍යාජ වැඩ කරන අයත් දේව රාජ්‍යයේ ඉන්නවා. ඒ අයට අපි ඉරිසියා නැහැ. அதனால பிசாசு நிமித்தம் அங்கே பொய்யான கள்ள காரியங்களை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு விரோதமாய் அவர்களுக்கு நாங்கள் பொறாமைப்படுவதில்லை, අපි ඒ අයට විරුද්ධයි. நாங்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறோம். හැබැයි මේ කට්ටි ஆனால் இந்த ஜனங்கள், මේ අය இவர்கள், ඒ අය ඇත්ත අය. அவர்கள் உண்மையானவர்கள், දේව ධර්මානුකූලව இறையியல் ரீதியாக වචනයට අනුකූල வார்த்தைக்கு ஏற்ப ඇත්ත අපෝස්තල්වරු. உண்மையான அப்போஸ்தலர்கள். මාර වැඩි. நல்ல வேலை இது. ලංකාවේ இலங்கையிலே අනාගත වක්තෘවරයා යටතේ தீர்க்கதரிசிக்கு கீழே අපෝස්තලවරු ඉන්නවා. அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். අපෝස්තල්වරයා அப்போஸ்தலன் අනාගත වක්තෘවරයාට தீர்க்கதரிசிக்கு මගේ ආත්මික පියා කියලා කියනවා. என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் என்கிறார். මගේ දෙයියෝ. என்னுடைய தேவன். බයිබලේ එහෙම උනේ නැහැ. வேதத்தில் அப்படி ஒரு ඒ காரியம் இல்லை. කියන්නේ අනාගත වක්තෘවරයා යටතේ අපෝස්තල්වරයා. தீர்க்கதரிசிக்கு கீழே அப்போஸ்தலர். ඒ කියන්නේ අපෝස්තලයට වැඩිය ලොකුයිලු අනාගත වක්තෘවරයා. அப்போஸ்தலருக்கு மேலே தீர்க்கதரிசி மேலானவராம். මොන මෝඩයෝද? என்ன முட்டாள்கள், මේ වගේ වචනේ කොහේ හරි තියෙනවා. இப்படியாப்பட்ட வார்த்தை எங்கேயாவது මේ இருக்கிறதா? කට්ටිය තනතුරු දන්නේ නැහැ. இவர்களுக்கு அந்த தகுதி தெரியாது, දීමනා දන්නේ නැහැ. வரங்கள் தெரியாது, ආත්මික පියවරු දන්නේ නැහැ. ஆவிக்குரிய தகப்பன் என்றால் என்ன என்று මේවා தெரியாது. කොහොම අනාගෙන இவை எல்லாத்தையும் சுதப்பிக்கொண்டு සාම්බාරු කරගෙන ඉන්නේ. அங்கே ஒரு சாம்பாரை செய்து ඒ නිසා கொண்டிருக்கிறார்கள். තමා අපේ අයට කියන්නේ ව්‍යාජ ගුරුවරු කියලා. அதனாலே தான் அவர்களுக்கு நாங்கள் பொய்யான கள்ள உபதேசிகள் என்று හැබැයි சொல்கிறோம். ඔබ ஆனால் நீங்கள் ඇත්ත සුභාරංචි අරන් යනකොට පීඩා එනවා. நீங்கள் உண்மையான நற்செய்தியை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது உபத்திரம் ඒ வரும். පීඩා එනකොට அந்த உபத்திரம் வரும் பொழுது දෙවියන් වහන්සේ උදව් කරනවා ඒ වගේ එළියට එන්න. தேவனும் உங்களுக்கு உதவி செய்வார் அவைகளிலிருந்து வெளியே வருவதற்கு. මේ කට්ටියට ඊර්ෂ්‍යා කළ ප්‍රසිද්ධ හිරගේ දානවා. இவர்களுக்கு பொறாமை கொண்டு இவர்களை ஒரு பிரசித்தமான சிறைச்சாலைக்குள்ளே போடுகிறார்கள். ප්‍රසිද්ධ හිරගේ කියන්නේ මොකද්ද? பிரசித்தமான அங்கே சிறைச்சாலை என்பது என்ன? හොරු, ස්ත්‍රී දූෂකයෝ, මිනීමැරුම්, කොල්ලකාරෝ ඉන්න ඔක්කොමලාම ඉන්න තැන මේ කට්ටියවත් අරන් ගිහලා දානවා චෝදනා කරලා හොරෙක් වගේ. அங்கே விபச்சாரம் செய்கிறவர்கள், கள்ளர்கள், அங்கே பொய்யர்கள், இவர்கள் எல்லாரும் இருக்கிறதான அங்கே சிறைச்சாலை இவர்களையும் அந்த குற்றத்தை சொல்லி இவர்களையும் அந்த சிறைச்சாலைக்குள்ளே ඔබ போடுவார்கள். මම සුභාරංචි අරයි යනකොට நானும் நீங்களும் நற்செய்தியை எடுத்துக்கொண்டு போகும் මේ විපතට පත් වෙලා ඉන්න ලෝකයේ අපිව දකින්නේ කොහොමද දන්නවද? இந்த விபத்துக்கு உள்ளே ஏற்பட்டிருக்கிறதான இந்த உலகம் எங்களை எப்படி தெரியுமா பார்க்க போகிறது? මේක හොරෙක්, இவன் ஒரு கள்ளன், මේක මිනිමරුවෙක්, இவன் ஒரு கொலைகாரன், මේක වෛශ්‍යකම් කරන්නේ. இவன் ஒரு விபசாரம் செய்கிறவன். ලෝකයේ අපිව දකින්නේ අපරාධකාරයෙක් හැටියට, පව්කාරයෙක් හැටියට. உலகம் எங்களை பார்ப்பது பாவிகளாக, கள்ளர்களாக. හැබැයි ඒ අවස්ථාවේ ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலே දෙවියන් වහන්සේ අපිට හාස්කම් කරනවා. தேவன் எங்களுக்கு அற்புதத்தை செய்கிறார். 19 ඉඳලා 20 දක්වා. 19ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும். නොමුත් ස්වාමීන් වහන්සේගේ දූතයෙක් රාත්‍රියේ හිරගේ දොරවල් ඇර ඔවුන් පිටතට ගෙනවිත් නුබලා ගොස් දේවමාලිගාවේ සිට මේ ජීවනය සම්බන්ධ සියලු වචන සෙනකට කතා කරන්නයි කීවේය. கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். 21 ඉඳලා 24 දක්වා. 21ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும். ඔහු ඒ හසා අලුයම් වේලෙහි දේව මාලිගාවට ඇතුල් වී ඉගැන්වූවය. නමුත් උත්තම පූජකයාද ඔහු සමග සිටියෝද ඇවිත් මන්ත්‍රණ සභාව හා ඊශ්‍රායල් වරුන්ගේ සියලු වැඩිමහල්ලා රැස් කරවා ඔවුන් ගෙනන පිණිස හිරගෙට මනුෂ්‍යයන් යවුවෝය. නමුත් ගියා වූ සේවකයෝ හිරගෙයි ඔවුන් නොදැක ආපසු ඇවිත් හිරගේ ඉතා ප්‍රවේශයෙන් වසා තිබුණු බවත් රැකවලුන් දොරකඩ ඉදිරියේ සිටි බවත් දුටුමුව. නමුත් දොර ඇරිය කල ඇතුළෙහි කිසි මනුෂ්‍යයෙක් සම්බන්ධ නොවුනේ යයි දැන්වූවය. දේවමාලිගාවේ අධිපතියාද නායක පූජකයෝද මේ වචන අසා මෙයින් කුමක් වන්නෝද කියා බොහෝ වියවුල්ලුහ. அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள்.
பிரதான ஆசாரியனும் அவனோட கூட இருந்தவர்களும் வந்து ஆலோசனை சங்கத்தாரையும் இஸ்ரவேல் புத்திரரை மூப்பர் எல்லோரையும் வரவழைத்து அப்போஸ்தலர்களை கொண்டு வரும்படி சிறைச்சாலை சேவகர்களை அனுப்பினார்கள். சேவகர் போய் சிறைச்சாலையிலே அவர்களை காணாமல் திரும்பி வந்து சிறைச்சாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டிருக்கவும் காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம். திறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள். இந்த செய்தியை ஆசாரியனும் தேவாலயத்தை காக்கிற சேனை தலைவனும் பிரதான ஆசாரிகளுக்கும் கேட்டபொழுது இதென்ன முடியுமோ என்று அவர்களை குறித்து கலக்கமடைந்தார்கள். දේවදූතයාවේ ගං වතුරෙන් බේරගන්න නෙවෙයි. தேவதூதன் வந்தது அங்கே வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுவது. දේවදූතයාවේ නාය යෑමෙන් බේරගන්න නෙවෙයි. தேவதூதன் வந்தது அங்கே மண் சரிவிலிருந்து காப்பாற்றுவதற்கல்ல. දෙවියන් වහන්සේ එහෙම කරනවා ඇති. தேவன் அப்படி செய்யலாம். හැබැයි බයිබලේ අපි දේවදූතයා ඇවිල්ලා උදව් කරනකොට අපි දකින්නේ මොනවටද? ஆனால் வேதத்திலே நாங்கள் தேவதூதர்கள் வந்து உதவி செய்வதை எந்த சந்தர்ப்பங்களை ගොඩක් பார்க்கிறோம்? වෙලාවට දෙවියන් වහන්සේගේ රාජ්‍යයේ වැඩ උදෙසා அநேக சந்தர்ப்பங்களே தேவனுடைய ராஜ்யத்தின் வேலைகளுக்காக මේ මිනිස්සු අර පොදු හිරගය තුල දැම්මා. இந்த ஜனங்கள் அந்த பொதுவான பிரசித்தமான அந்த சிறைச்சாலைக்குள்ளே போடுகிறார்கள். හිරගෙදර ලොක් කරලා තිබ්බේ. அந்த சிறைச்சாலையை மூடி එළිය வைத்திருக்கிறார்கள். ගාඩ්ලාත් හිටියා. அங்கே வெளியே காவல்காரர்களும் இருந்தார்கள். දේවදූතයෙක් රැවිලා ராத்திரியிலே ஒரு தேவதூதன் வந்து ඇයි ආවේ? ஏன் வந்தார்? දෙවියන් වහන්සේගේ රාජ්‍ය සුභාරංචි කියන අය මේ කට්ටිය. தேவனுடைய ராஜ்யத்தில் சுவிசேஷத்தை நற்செய்தி அறிவிக்கிறவர்கள் මේ இவர்கள். කට්ටිය එළියට ගන්න ඕනේ. இவர்களை வெளியே எடுக்க මොකද வேண்டும். දැන් තමයි සභාව වර්ධනය වෙන්නේ. ஏனென்றால் இப்பொழுதுதான் சபை வளர்ச்சி அடைந்து සුභාරංචිය கொண்டிருக்கிறது. දැන් තමයි ව්‍යාප්ත වෙන්නේ. அங்கே நற்செய்தி இப்பொழுதுதான் அங்கே எல்லா இடமும் போகிறது. ඒක නතර කරන්න බෑ. அதை எங்களால் நிறுத்த ඒ முடியாது. නිසා ඒ කට්ටිය එළියට ගන්න ඕනේ. அதனாலே அவர்களை நாங்கள் வெளியே ඒ எடுக்க வேண்டும். කට්ටිය අපෝස්තල්වරු. அவர்கள் அப்போஸ்தலர்கள். හැමෝටම දේවදූතිය උදව් කරන්නේ නැහැ මතක තියාගන්න. எல்லாருக்கும் தேவதூதன் உதவி செய்ய மாட்டார், அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். එහෙම උදව් කරන්නේ දෙවියන් වහන්සේ විශේෂිතයෙන්ම තෝරාගත්ත දාසයන්ට. அப்படி உதவி செய்வது தேவனால் விசேஷித்த விதமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ඔබ தாசர்களுக்கு. හිතුවා නම් ඔබ උදේ නැගිට්ටන්න දේවදූතයා එන්න ඕන. இப்ப நீங்க நினைத்தீங்கன்னா காலையிலே என்னை எழுப்பாட்டுவதற்கு தேவதூதன் வர வேண்டும், කඩේ යනකොට දේවදූතයා එන්න ඕන. கடைக்கு போகும்பொழுது தேவதூதன் வர வேண்டும். මම ඊයේ දැක්ක එක්කනේ ප්‍රේ කරනවා. நான் நேத்து கண்டன் ஒருவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். මිකාවෙල්ගේ රූපයක් තියෙනවා. அங்கே மீகாவேலுடைய ஒரு படம் කටු இருக்கிறது. දාගෙන ඉන්නවා. அங்கே ரெக்கைகள் இருக்கிறது. කඩුවක් තියාගෙන அங்கே ඉන්නවා. ஒரு பட்டயத்தை வைத்துக் கொண்டு තට්ටේ තියෙන එක්කෙනෙක් தட்ட ராவுல முட்டையா தீன இருக்கிறவர், தாடி இருக்கிறவர் ප්‍රේ කරනවා. ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். මිකාවෙල් ඔබ එන්න ඕන. மீகாவேல் நீ வர வேண்டும், ලංකාවට උදව් වෙන්න බැසෙන්න ඕන. உலகத்து இந்த இலங்கைக்கு உதவி செய்வதற்கு நீ එයාගේ இறங்கி வர வேண்டும். පාස්ටම්මත් එහා පැත්තේ ඉඳලා. එයාගේ පාස්ටම්මත් එහා පැත්තේ ඉඳලා. அவருடைய பாஸ்டர் அம்மாவும் பக்கத்துல ඕ இருந்து ප්‍රොෆට් ஆமா ப்ரொஃபட், has ஆமா to come prophet. has to come. நீங்க வரணும், நீங்க வரணும் ගාගෙන ඉන්නවා. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. මිකාවෙල් උදව් කරන්න ඉන්නේ ගම් වතුරෙන් බේරන්න. மீகாவேல் உதவி செய்ய மாட்டார், இங்கே வெள்ளத்தில் බයිබලේ அடிபட்டவர்களுக்கு. මිකාවෙල් ඉන්නේ ඇවිල්ලා යුද්ධ කරන්න. அங்கே வேதத்திலே மீகாவேல் இருப்பது யுத்தம் செய்வதற்கு. මිකාවෙල්ට තටුනේ. மீகாவேலுக்கு அங்கே ரெக்கைகள் இல்லை. මුන් කොච්චර ව්‍යාජද? இவர்கள் எவ்வளவு பொய்யர்கள். මේවට ආමෙන් කියන උමුත් ඉන්නවා. இதற்கு ஆமென் சொல்லுகிற ஒரு கூட்டமும் இருக்கிறது. බයිබලේ මිකාවෙල් ගම් වතුර නවත්තනවා නාය නවත්තනවා කියලා නේ. வேதத்திலே மீகாவேல் வந்து இங்கே அந்த மீகாவேல்ட்ட வெள்ளங்களையும் වැස්ස மண்சரிவையும் නවත්තන්න බෑ. நிப்பாட்டுவார்கள். அங்கே மீகாவேல் மலையை நிப்பாட்டுவார்கள். පුළුවන් ඇති. முடியுமாயிருக்கும், හැබැයි යාගේ වගකීම් වෙනස්. ஆனால் அவருடைய பொறுப்பு வேறு. අයියෝ වැඩක් නැහැ කියලා. ஐயோ அதை சொல்லி දැන් ආවා. இப்பொழுது வந்து අපොස්තලරු ඇතුලේ அப்போஸ்தலர் உள்ளே දූතයා ඇතුළට ගියා. அங்கே தூதன் போனார், දොර உள்ளே. ඇරියා. கதவை திறந்தார், ගත්තා එළියට. அவர்களை வெளியே වැහුවා. எடுத்தார். උඹලා ගිහිල්ලා දේව මාලිගාවේ උගන්නපන්. நீங்கள் போய் நீங்கள் தேவாலயத்திலே கற்றுக் கொடுங்கள். දන්නවද? உங்களுக்கு தெரியுமா, පහවදා උදේ அடுத்த நாள் காலையிலே මන්ත්‍රණ සභාව එකතු වෙලා அங்கே ஆலோசனை சங்கம் ஒன்று අර சேர்ந்து යේසුස් වහන්සේ ගැන කියපු ඔක්කොම අඬ ගහගෙන වරේ. அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்ன எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வா, උන්ව විභාග කරන්න ඕන. அவர்களை நாங்கள் விசாரிக்க வேண்டும். ගියා ඇතුළට. அவர்கள் போனார்கள், එළියේ ඉන්නවා ගාඩ්ලා. வெளியே இருக்கிறார்கள். அங்கே போர் சேவகர்கள், அந்த காவல்காரர்கள் ළඟට ගියා. அருகிலே போனார்கள். ලොක් කරලා සීල් කරලා. அங்கே அது ඇරියා. மூடிதான் இருக்கிறது, அதை திறந்தார்கள். අනිත් ඒවා ඔක්කොම ඉන්නවා. மற்றவர்கள் எல்லாரும் අර இருக்கிறார்கள். අපෝස්තල් සෙට් එක නැහැ. அந்த அப்போஸ்தலர் கூட்டம் இல்லை. මතක තියාගන්න. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், බයිබලේ කියනවා வேதத்திலே சொல்லுகிறது ඒ අය කැළඹුණාලු. அவர்கள் அங்கே குழம்பினார்களா? ගම් වතුර නිසාද? வெள்ளத்தின் நிமித்தமா? නෑ. இல்லை, ඒකට දුකක් ඇති වෙන්නේ. அதற்கு ஒரு துக்கம் தான் නාය ගියා නම්
அங்கே மண் சரிவு ஏற்பட்டால் දුකක් ඇති වෙන්නේ. ஒரு துக்கம். කැළඹෙනවා කියලා කියන්නේ මොනවද? அங்கே பயப்படுவது குழம்புவது என்றால் என்ன? අයිසේ ඇතුළට දැම්මනේ. ஐயோ நாங்க அவங்க உள்ளுக்கு தானே වැහුවනේ. கதவு மூடி ලොක් කරානේ. லொக் பண்ணி தானே ගාඩ්ලත් එළියනේ. அங்கே காவற்காரர்களும் வெளியே இருந்தார்கள். ඒක තමා හාස්කම. அதுதான் அற்புதம். එළියට ආවා. வெளியே ඒ வந்தார்கள். කට්ටිය දේව මාලිගාවේ ආපහු උගන්නගෙන ඉන්න. அவர்கள் தேவாலயத்திலே கற்றுக்கொண்டு මේවා සිද්ධ වෙන්නේ සුභාරංචිය කියනකොට. இவைகள் நடைபெறும் சுவிசேஷ මේවා நற்செய்தியை සිද්ධ சொல்லும் වෙන්නේ பொழுது. දේව රාජ්‍යයේ වැඩ කරනකොට. இவைகள் ஏற்படும் தேவராஜ்யத்தின் காரியங்களை செய்யும் பொழுது. කොච්චර පීඩා ලෝකෙන් ආවත් எத்தனை உபத்திரவங்கள் உலகத்திலே இருந்து வந்தாலும் දේව සැලැස්ම නවත්තන්න බෑ. தேவ திட்டத்தை எங்களால் நிறுத்த முடியாது. හැබැයි ஆனால் අපි මේ ලෝකේ ජීවත් වෙනකොට இந்த உலகத்திலே நாங்கள் வாழும் பொழுது ස්වභාවික විපත් තියෙනවා. இயற்கை ரீதியான அனர்த்தங்கள் ඒවා உபத்திரவங்கள் இருக்கிறது. හැමදාම වෙනවා. அது ஒவ்வொரு நாளும் வரும். දැන් බලන්නකො තව දවස් 10ක් இப்ப பாருங்க இன்னொரு 10 நாளைக்கு මේක ප්‍රොෆෙසි නෙවෙයි ආ. இது தீர்க்க தரிசனம் அல்ல. බලන්නකො අවුවක් ගහනවා කියන්නේ බෙල්ලුඩ් වලට කර වෙන්න. பாருங்க வெயில் அடிக்க எங்க சுட்டெரிக்க போகுது எங்களை இந்த பெல்லூர். එතකොට ඔය වැස්සට බැන්න ඔය කට්ටිම බණී ආයේ අවුවට. இப்ப நீங்க அந்த மலைக்கு திட்டின நீங்களே இந்த வெயிலுக்கு திட்ட ඇයි போறீங்க. මෙච්චර පිච්චෙන වැස අවුව නංගි. ஏ அப்பா இப்படி சுட்டெரிக்கிற வெயில். රෙදි වේලෙන්න දාපම රෙදි වල පාට යනවා. அங்க ஆடைகளை காய போட்டா அங்க அந்த ஆடைகள் இருக்குதா நம்ம நிறங்கள் எல்லாம் කර போகுது. වෙනවා. அங்க எல்லாம் எரிந்து போகுது. බෝඩිය வேர்க்குது. ෆ්‍රිජ් එකෙන් අරගෙන போய். ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து தண்ணி குடிப்பீங்க. එතකොට බණි. அப்ப திட்டுவீங்க. ඔන්න ඉලව් අවුවක්ද දන්නේ. என்ன அளவோ தெரியல இந்த ඉරට வெயில். பனி. அந்த சூரியனுக்கு திட்டுவீங்க. වැස්සාව නම් මේ පැත්තෙන් වැස්සට දෙවියන් වහන්සේ බයිනවා. மலைக்கு வந்தா மலைக்காக தேவனை திட்டுறது. අවුව නම් අවුවට බයි. வெயில் வந்தா வெயிலுக்காக திட்டுறது. හැබැයි කවදාකවත් ஆனால் ஒரு நாளும் සුභාරංචියට විරුද්ධ වෙන කට්ටියට බයිනවද? சுவிசேஷத்துக்கு விரோதமா இருக்கிறவங்களுக்கு நாங்கள் திட்டுறோமா? නෑ බයයි. இல்ல பயம். සුභාරංචි කියන්නේ යන්නේ. நற்செய்தி சொல்ல சாட்சியாக்கு போதில்லை. என்ன? ஒரு சாட்சியா இருக்கிறது இல்ல. යකා දාලා තියෙන දේවල් වලට අහුවෙලා ඔහේ ඉන්නවා හිර. பிசாசு போட்டிருக்க காரியத்துக்கு அப்படியே சிக்கிக்கொண்டு அப்படியே இருக்கிறது. මතක තියාගන්න. நான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். අපි ඉන්නේ දේව රාජ්‍යයක. நாங்கள் இருப்பது ලෝකෙ தேவராஜ்யத்துக்குள்ளே. හිටියට දේව රාජ්‍යයක. உலகத்திலே இருந்தாலும் යේසුස් தேவராஜ்யத்திலே වහන්සේ இருக்கிறோம். කියනවා இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். මට තව පීඩාවක් බලන්න යන්න ඕන තුන්වෙනි පීඩාව. இன்னொரு மூன்றாவது உபத்திரம் இருக்கிறது பார்ப்பதற்கு. හැබැයි මම ඒකට යන්නේ නැහැ. அதற்கு என்னால் போக යොහන් முடியாது. පොතේ 16 වෙනි පරිච්ඡේදයේ 33 වෙනි පදේ කියනවා. யோவான் புத்தகம் 16ஆம் அதிகாரம் යේසුස් වහන්සේ කියනවා 16:33 16:33 16:33 මොනවද උන්වහන්සේ කියන්නේ? அவர் என்ன උන්වහන්සේ சொல்லுகிறார்? කියනවා அவர் මා තුළ නුබලාට සමාදානය තිබෙන පිණිස මේ දේවල් නුබලාට කීවෙමි. ලෝකෙහි නුබලාට පීඩා තිබේ. නමුත් ධෛර්යවත් වෙයල්ලා මම ලෝකෙන් ජයගතිමි කීසේක. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். උන්වහන්සේ මෙතන මේ විපත් ගැන කිව්වේ නැහැ. அவர் இந்த இடத்திலே அந்த உபத்திரவங்களை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்லவில்லை. ඒ කියන්නේ පීඩා වෙනයි அங்கே உபத்திரவங்கள் வேறு, විපත් වෙනයි. அங்கே அழிவுகள் வேறு. ඒ කියන්නේ විපත් அங்கே விபத்துகள் அழிவுகள். විපත් ඇවිල්ලා அந்த அங்கே அந்த அழிவுகள் விபத்துகள் විපත් එක්ක දෙවියන් වහන්සේ බේරන්න ඉන්නවා. விபத்திலே இருந்து தேவன் எங்களை காப்பாற்றுறதுக்கு இருக்கிறார். හැබැයි විපතට වැඩිය දෙවියන් වහන්සේ අපෙත් එක්ක ඉන්නවා කිව්වේ මොනවත් එක්ක දන්නවද? ලෝකාන්තිමේ දක්වා. ஆனால் விபத்திலே இருந்தால் அதை தாண்டிலும் எங்களோடு உலகத்தின் முடிவு பரியந்தம் எங்களோடு எந்த காரியத்தில் இருப்பார் என்று தேவன் சொல்லுகிறார். පීඩා එක්ක. உபத்திரவத்திலே. මොකද පීඩාව එන්නේ සුභාරංචිය අරන් යනවා. ஏனென்றால் உபத்திரம் வருவது நற்செய்தியை எடுத்துக்கொண்டு போகும்போது. ගම් වතුර ආවා, அங்கே வெள்ளம் வந்தது, නාය ආවා, மண் சரிவு ஏற்பட்டது, පාරවල් හදයි, அங்கே பாதைகளை මිනිස්සුන්ට செய்வார்கள், ගෙවල් හදලා දෙයි, ஜனங்களுக்கு வீடுகளை මිනිස්සුන්ට கட்டிக் කෑම கொடுப்பார்கள், හම්බ වෙයි, ஜனங்களுக்கு உணவை கொடுப்பார்கள், රජයෙන් ආධාර හම්බ වෙයි. அரசாங்கத்திலிருந்து அங்கே ටික දවසක් எங்களுக்கு பணம் යනකොට கிடைக்கும். கொஞ்ச காலம் போக ඒ කට්ටියට විපත අමතක වෙනවා. அந்த கொஞ்ச காலம் போனதுக்கு முன்பதாக அந்த விபத்து அவர்களுக்கு மறந்துவிடும். ඒ කට්ටිය ආපහු කනවා, மறுபடியும் அவர்கள் බොනවා, சாப்பிடுவார்கள், அவர்கள் குடிப்பார்கள், පව් කරනවා, பாவம் செய்வார்கள், ආපහු විනාශ වුණ ලෝකේ ජීවත් වෙනවා. மறுபடியும் அழிவை பெற்றுக்கொண்ட இந்த உலகத்திலே அவர்கள் අපිත් ඒ வாழ்வார்கள். ලෝකේ ජීවත් වෙන්නේ. நாங்களும் அந்த உலகத்திலே தான் අපිත් வாழ்கிறோம். ඒ විපත් වලට මුහුණ දෙනවා. நாங்களும் அந்த விபத்துக்கு முகம் கொடுக்கிறோம். හැබැයි ඔබයි මමයි මතක තියාගන්න ඕන එක දෙයක් තියෙනවා. ஆனால் நானும் நீங்களும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. අපි දේව රාජ්‍යයේ ඉන්නේ. நாங்கள் தேவ ராஜ்யத்திலே இருக்கிறோம்.
මිෂන් එකක් කරගෙන මෙහෙයුමක් කරගෙන நாங்கள் ஒரு மிஷனை செய்து கொண்டிருக்கிறோம். සුභාරංචිය නැමැති මෙහෙයුමේ அந்த நற்செய்தி என்கிறதான அந்த மிஷனை நாங்கள் අපි செய்து கொண்டிருக்கிறோம். සාක්ෂිමත්ව ජීවත්වීමත් நாங்கள் சாட்சியுள்ளவர்களாக வாழ்வதும் සුභාරංචිය ප්‍රකාශ කිරීමත් நற்செய்தியை அங்கே சொல்லுவதும் දේව රාජ්‍ය ඔබත් මගෙත් වගකීම වේ. தேவராஜ்யத்திலே உங்களுடைய என்னுடைய பொறுப்பாய் இருக்கிறது. නිසා දෙවියන් වහන්සේ ඔබ සියලු දෙනාම ආශිර්වාද කරයි. அதனால தேவன் உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. යාඥා කරගන්න ලංකාව උදෙසා. ஜெபியுங்கள் இலங்கை தேசத்துக்காக. යාඥා කරගන්න ලංකාවේ සභා ගොඩකට විපත් වෙලා ඇති අපි දන්නේ නැහැ අපිට හොයාගන්න බෑ. ஜெபியுங்கள் இலங்கையிலே அநேக அங்கே சபைகளுக்கு இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எங்களுக்கு தெரியாது. ඒ විපත් වලින් ඒ කට්ටිය එළියට ඇවිල්ලා அந்த விபத்திலிருந்து அவர்கள் வெளியே ඒ வந்து කට්ටිය ශක්තිමත් වෙලා ධෛර්යමත් වෙලා அவர்கள் தைரியப்பட்டு ඒ අය ආපත් දේව රාජ්‍ය වැඩ කරන්න ඕන කියලා. மறுபடியும் அவர்கள் தேவ ராஜ்யத்திலே வேலை செய்ய வேண்டும். මොකද අපිට මේ ලෝකයට වැඩිය මේ භූමියට වැඩිය ஏனென்றால் இந்த உலகத்தை பார்க்கலாம் இந்த பூமியை අපි பார்க்கலாம் හැමදෙනාටම වටින්නේ எங்கள் அனைவருக்கும் பெருமதியானது සදාකාලින ජීවිතය. நித்திய கால ஜீவன். අපි හැමදෙනාම නැගී සිටිමු. நாங்கள் அனைவரும் எழுந்திருப்போம்.